எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸ்க்ரீன் தெரியுதா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. சரிங்க மாதாஜி. எஸ் மாதாஜி. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. நம்மளோட இஸ்கான் பெங்களூரு ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டயட்டிஸுக்கு நம்மளோட நமஸ்காரங்களை சமர்ப்பிச்சுட்டு நம்ம இன்னைக்கு செஷன் பார்க்க போவோம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா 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 ஹரே ஹரே. ஃபஸ்ட்டு பிரணத்தியோட ஆரம்பிச்சிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜானतिमिरान्धस्य ज्ञानाचनयशलाक्य चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 रामा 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம சாப்டர் 9 பார்க்க போறோம். பகவத்கீதையில 9வது அத்தியாயம் வந்தாச்சு. 7 and 8 இது ரெண்டுத்துலயுமே வந்து இந்த இந்த ரெண்டு அத்தியாயம் 7, 8 ரெண்டு கிராஸ் பண்ணி வந்தோம்ல, அது ரெண்டுமே வந்து மல்லிகா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே எஸ் கிருஷ்ணா. மேம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாங்க. உங்க கிளாஸ் எடுங்க, எனக்கு ஒரு 5 minutes டைம் கொடுக்குறீங்களா? ஓகே மாதாஜி. உங்களுக்கு இப்ப நீங்க ஓகேன்னா இப்ப முடிச்சுட்டு நீங்க நெக்ஸ்ட் நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். எல்லாரும் ஜாயின் பண்ணிட்டாங்களா மாதாஜி உங்க கிளாஸ்ல? சிவகா மாதாஜி. ஒரு 7:30 சொல்லுங்க மாதாஜி. ஓகே, அப்பனா நான் இப்ப லீவ் ஆயிக்கிறேன். ஆமா 7:30 7:30 வந்து சொல்லுங்க. ஆமா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நான் 7:30 வரேன். நான் இப்ப லீவ் பண்ணிக்கிறேன். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. ஸோ பகவத்கீதையில் இந்த செகண்ட் மாடியூல் நம்ம ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பக்தி யோகம் பார்த்துட்டு இருக்கிறோம். ஓகேவா? பக்தி யோகம் வந்து பகவான் ஒரு ஒரு சாப்டர்லையும் ஒரு ஒரு ஞானம் அர்ஜுனனுக்கு எக்ஸ்ட்ரா சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ்லேயே நான் சொன்னேன்ல, அர்ஜுனன் வந்து நிறைய எல்லாம் தெரிஞ்சவங்க தான், எல்லாமே அறிஞ்சவங்களா இருந்தால் கூட ஸ்டில் ஹி ஹேஸ் டு லேர்ன் சம் லெசன்ஸ் அப்படிங்கிறது வந்து பகவான் இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு ஞானமாக ஊட்டிகிட்டே இருக்கிறாங்க, ஒரு ஒரு ரகசியத்தை சொல்லிட்டே இருக்கிறாங்க. அதில் வந்து செகண்ட் சாப்டரில் சொன்னது என்ன அப்படின்னா, ஒரு சாங்கியா ஃபிலாசபி, உடல் வேறு ஆத்மா வேறு அப்படிங்கிற ஒரு ஞானத்தை கொடுத்தாங்க. ஓகேவா? சாப்டர் 7, 8ல் என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, கிருஷ்ணா கான்ஷியஸோட எப்படி இருக்கணும், நம்ம எந்த ஒரு செயலை இந்த பௌதிக உலகத்தில் நம்ம செய்யக்கூடிய செயல் எல்லாமே என்ன அப்படின்னா ஃபுல்லாக மெட்டீரியலிஸ்டிக் தான். ஓகேவா? இதில் வந்து நம்ம கிருஷ்ண ஞானத்தை, கிருஷ்ண உணர்வை நம்ம எப்படி கொண்டு வர முடியும், இதை பகவான் சொன்னாங்க. கிருஷ்ணா கான்ஷியஸ், அதுதான் வந்து 7 and 8ல் நம்ம, அதாவது நீ ஒரு செயலை உனக்குன்னு செய்ய விதிக்கப்பட்டிருக்குதா, அந்த செயலை நீ என்னோட ஸ்மரணத்தோட செய், என்னை பற்றின எண்ணத்தோட செய், எனக்கு அர்ப்பணிச்சுட்டு செய். ஓகேவா? அப்படிலாம் சொன்னாங்க. இது வந்து 7 and 8ல் சொன்னது. இதை வந்து மிக ரகசிய ஞானம் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 9th சாப்டரில் பகவான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, இன்னும் அதை விட இன்னும் ரகசியமான ஒரு அறிவை கொடுக்க போகிறாங்க. இந்த சாப்டருக்கு பேரே என்ன அப்படின்னா ராஜவித்யா ராஜகுஹ்யம். ஓகேவா? ராஜவித்யானா இருக்கிறதுலையே சிறந்த படிப்பு.
நம்ம எவ்வளவோ படிக்கிறோம், இங்க எவ்வளவோ அறிவு, எவ்வளோ ஞானம் கத்துக்கிறோம். அத்தனை வித்தியிலேயே எது ராஜ வித்தியை அப்படின்னா இது பகவான் நமக்கு கொடுக்கறது. ஓகேவா? இந்த இது அதனாலதான் அறிவின் அரசன். இந்த சாப்டர் வந்து தமிழ்ல என்ன சொல்றோம் அப்படின்னா அறிவின் அரசன்னு சொல்றோம். இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா மிகவும் ரகசியமான மற்றும் தூய்மையான அறிவு இங்க பகவானால அர்ஜுனனுக்கு பகிரப்பட்டிருக்கு. என்னன்னு பார்ப்போம் இதுல. பள்ளி கல்வி உடலுக்கானது, கீதை உயிருக்கானது. ஓகேவா? நம்ம இங்க படிக்கிறோம், டபுள் டிகிரி வாங்குறோம், ட்ரிபிள் டிகிரி வாங்குறோம், டாக்டரேட் முடிக்கிறோம். ஓகேவா? இதெல்லாம் பண்றோம் அப்படின்னா அது எல்லாமே எதுக்கு? இந்த உடலை வளர்க்கறதுக்காக. நம்ம இந்த சொசைட்டில நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்டேட்டஸோட இருக்கணுங்கிறதுக்காக. எல்லாமே என்ன அப்படின்னா இந்த உடலுக்கு நம்ம கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? நம்ம இப்படி இருந்தாதான் நம்மள 4 பேர் கௌரவமா பார்ப்பாங்க. இப்படி இருந்தாதான் நம்மளால இந்த சொசைட்டில நல்ல ஒரு பேரோட நேம் அண்ட் ஃபேம்னு சொல்லுவோம்ல, அப்படி இருக்க முடியும். அப்படிங்கிறதுக்காக நம்ம படிக்கிறது, அந்த படிப்பை வச்சு நம்ம சம்பாதிக்கிறது, சம்பாதிச்ச வச்சு நம்மளுக்கு அசெட்ஸ் எல்லாம் வாங்கிக்கிறது, இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் இந்த உடலுக்கு நம்ம ஏற்படுத்தி கொடுக்குற சுகங்கள். ஓகேவா? ஸோ இது எல்லாத்துக்கும் பேஸ் என்ன? ஒரு நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போய் நல்ல பொருள் ஈட்டுறவங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட பேஸ் என்னவா இருக்கும்னா நல்ல படிப்பா இருக்கும். ஸோ நல்லா படிச்சிருந்தோம் அப்படின்னா ஒரு நல்ல அவுட்புட் ரிசல்ட் நமக்கு கிடைக்குது அப்படின்னா அது இந்த உடலை மேம்படுத்துறது. உயிரை மேம்படுத்துறதுக்கு ஒரு அவசியம் ஒன்று வேணும்ல, அதுதான் வந்து பகவத்கீதை கொடுக்குற இந்த ஞானம். ஓகேவா? ஆன்மீக ஞானம் வந்து உயிருக்கானது. பட் இந்த பள்ளிக்கூடத்தில் நம்ம படிக்கிற இந்த கல்விங்கிறது வந்து உடலுக்கானது. ரெண்டு வித்தியைக்கும், இதுவும் வித்தியை தான், அதுவும் வித்தியை தான். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. உலகியல் கல்வி நம் உடலை மட்டுமே வளர்க்கிறது. பாருங்க, நம்முடைய உடலை மட்டுமே வளர்க்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே படிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த பாடத்திட்டங்கள் எல்லாம், நம்ம ஸ்கூல்ல காலேஜ்ல எல்லாம் படிச்சுட்டுலாம் வரோம்ல, இதெல்லாம் வந்து நம்மளோட உடலை மேம்படுத்துறதுக்காக. பட் இந்த பகவத்கீதை கொடுக்குற இந்த ராஜவித்யா அப்படிங்கிறது வந்து நம்ம ஆன்மாவிற்கு உணவளிக்கிறது. இதை நம்ம சிம்பிளா சொல்லுவோம், பகவத்கீதையில இருக்கிற அத்தனை ஞானத்தையும் நம்மளால புரிஞ்சுக்கணும் அதுக்காக நம்ம படிக்கிறோம். ஆனா வந்து ஒரு டைமும் அந்த பகவத்கீதை நமக்கு வெவ்வேறு ஆங்கிள், வெவ்வேறு விஷன் நமக்கு கொடுத்துட்டே இருக்கும். பட் அதை விட சிம்பிளா அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு சிங்கிள் கிறிஸ்பா சொல்லுங்க மாதாஜி அப்படின்னு சொன்னீங்கன்னா, பகவானை எந்நேரமும் ஸ்மரணம் பண்ணு. ஓகே, அதுதான் அதுல கொடுக்கப்பட்டிருக்கு. டிவோஷனல் சர்வீஸ் பண்ணு. அதாவது பகவான் நமக்கு மேம்பட்டவர்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க தான் இது எல்லாத்தையும் படைச்சாங்க. ஸோ அவங்க சர்வீட்டர், நம்ம அவங்களுக்கு சர்வீஸ் பண்ற சேவகன் நம்ம. அப்ப எப்படி சர்வீஸ் பண்ணுவோம்? சர்வீஸ்னா என்ன? தொண்டு தானே. பகவத் தொண்டு, பாகவத தொண்டு. இதை பண்றது மூலமா பகவானை நம்ம என்ன பண்ண போறோம்? சாட்டிஸ்ஃபை பண்ண போறோம். ஓகேவா? அந்த ஒரு ஞானத்தை, அந்த ஒரு விஷயத்தை இது வரைக்கும் நமக்கு யாராவது சொல்லி கொடுத்துருக்காங்களா? பகவத்கீதை நமக்கு சொல்லி கொடுக்குது. அது என்ன பண்ணுது? நம்மளுடைய ஆன்மாவிற்கு உணவளிக்கிறது. அதனாலதான் ஃபுட் ஃபார் சோல்னு நம்ம நாம ஜபத்தை சொன்னோம்ல. சோலுக்கு எப்படி வயிற்றுக்கு உணவோ அதே மாதிரி வந்து சோலுக்கான உணவு வந்து நாம ஜபம். நாம ஜபம்னா யாராவது என் பெரியும் உங்க பெரியமா சொல்லியிருக்கிறோம் பகவானோட நாமத்தை. அதுதான் நம்மளோட சோலை வந்து பியூரிஃபை பண்ணும். ஓகேவா? இது வெறும் தகவல் அல்ல, இது மாற்றம். இது யாருடைய மாற்றம்? இந்த ஆத்மா இந்த ஜட உலகத்திலேருந்து மீண்டு தன்னுடைய ஒரிஜினல் பொசிஷனுக்கு போறதுக்கான மாற்றம். அந்த டிரான்சடென்டல் ஃபார்மேஷன் இருக்குல்ல, அதை எடுத்துக்கிறதுக்கான மாற்றம் வந்து எங்க அப்படின்னா இந்த கீதையை நம்ம படிக்கிறது மூலமா, இதுல பகவான் சொல்லியிருக்கிற இந்த ஞானத்தை பெறுறது மூலமா. ஓகேவா? 9.2 ஸ்லோகா ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷ்வாகமம் தர்மியம் சுசுக்கம் கத்தும் அவ்யயம். இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும். ஓகேவா? இந்த அறிவு இப்ப பகவான் கொடுக்குற இந்த ஞானம் இருக்கு பாத்தீங்களா, ஒரு ஞானமா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கர்ம யோகம் கொடுத்தாங்க, அடுத்தது பக்தி யோகம் கொடுக்குறாங்க. பக்தி யோகத்துல ஒரு சாப்டர்லயும் நமக்கு வெவ்வேறு விதமான ஞானம் நம்மள பகவானால தரப்பட்டுட்டு இருக்குது. அதுல இதுதான் வந்து ராஜவித்யா, கல்வியின் அரசன். இது எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானது. பகவான் வந்து நிறைய சீக்ரெட்ஸ் கொடுக்குறாங்க அர்ஜுனனுக்கு. இதெல்லாம் லாஸ்ட் சாப்டர்ல சொல்லுவாங்க. 18th சாப்டர் வந்து ஃபுல்லா அந்த பகவத்கீதையோட ஃபுல் சாராம்சமும் எதுல இருக்கும் அப்படின்னா 18வது சாப்டர்ல இருக்கும், செகண்ட் சாப்டர்ல இருக்கும், அப்புறம் 18வது சாப்டர்ல இருக்கும். அப்ப சொல்லுவாங்க, என் மேல பொறாமை இல்லாதவங்கள்ட்டையும் என் மேல நம்பிக்கை இருக்கிறவங்கள்ட்டையும் மட்டும் இந்த ரகசியத்தை நீ சொல்லு, எல்லார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்ப பொறாமை இல்லாம இருக்கிறவங்க தான் வந்து என்ன செய்வாங்க? பகவானை நம்புவாங்க.
அப்போ வந்து அந்த நம்பிக்கை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் சேர்ந்தது அப்படின்னா தான் அவங்களுக்கு என்ன வரும், பகவான் மேலே ஈடுபாடு வரும், பகவத் தொண்டு பண்ணணுங்கிற அந்த எண்ணம் வரும். ஸோ எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானது பகவான் கொடுக்குற இந்த ஞானம், மிக தூய்மையானது, பவித்திரமானது. ராஜவித்யா, ராஜகுஹ்யம், குஹ்யம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ரகசியம்னு அர்த்தம், பவித்திரம், தூய்மை. தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால், தன்னுணர்வினா செல்ஃப் ரியலைசேஷன். நம்ம செகண்ட் சாப்டர்ல சொல்லிட்டாங்க நம்ம எங்கேருந்து வந்தோம் அப்படிங்கிறது. அப்புறம் இந்த உடல் வேறு, ஆன்மா வேறு, உடலை வந்து காயப்படுத்தலாம், உடலை அடிக்கலாம், அதுக்கு வலிக்கும், அது மாறுபாடு அடையும், அது பிறக்கும், அப்புறம் வயசாகும், வளரும், ரீப்ரொடியூஸ் பண்ணும், டிசீஸ் வந்து அதை அஃபெக்ட் பண்ணும், அப்புறம் இறந்து போகும், இதெல்லாம் வந்து அழிந்து போகும், இதெல்லாம் வந்து உடல் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். பட் ஆத்மா எதுவுமே ஆகாது, அது ஒரு ரகசியம் தானே. அந்த ஒரு ஞானத்தை ஃபர்ஸ்டே கொடுத்துட்டாங்களா. அந்த மாதிரி இப்போ கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ், பகவான் நீ என்னையே நினச்சிட்டு செய், அனன்ய சேதா, லாஸ்ட் சாப்டர் நேற்று கிளாஸில் பார்த்தோம், அனன்ய சேதா, அதாவது பிறழாத மனத்துடன் நீ என்னையே நினச்சிக்கிட்டு நீ உன்னுடைய செயல்பாடுகளை நீ செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உன்னை நான் பாதுகாப்பேன் அப்படின்னு பகவான் வந்து கேரண்டி கொடுப்பாங்கல்ல. ஸோ இதெல்லாம் தான் என்ன அப்படின்னா தன்னுணர்வு, செல்ஃப் ரியலைசேஷன். நம்ம ஏன் வந்தோம், இங்கே எதுக்காக இருக்கிறோம், நம்ம திருப்பி எங்கே போகணும், இதுதான் செல்ஃப் ரியலைசேஷன். பேசிக்காக இந்த மூணு விஷயம்தான். நம்ம ஏன் வந்தோம், நம்மளோட ஃப்ரீடம்னால பகவான் நம்மளை இங்கே விட்டாங்க. இங்கே எதுக்கு வந்தோம், இங்கே இருக்கிறதெல்லாம் அனுபவிச்சு பார்க்கணும்னு வந்தோம். நம்ம திருப்பி எங்கே போகணும், திருப்பி பகவான்கிட்ட போகணும். ஏன்னா இது வந்து என்ன, டெம்பரரி, தற்காலிகமானது. இந்த அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். இது அழிவற்றது. இந்த ஞானத்துக்கு அழிவுங்கிறது உண்டா? இல்லை. இப்போ நம்ம வந்து படிக்கிறோம், ஸ்கூல் பாடம் படித்தோம். இப்போ நான் என்னோட ஸ்டேஜில் நான் படித்த போது இருந்தது, நான் 10th +2 படித்ததெல்லாம் இல்லை, நான் காலேஜில் படித்ததெல்லாம் என் பையனுக்கு 10thலேயே வந்துருச்சு. ஓகேவா? அப்போ என்ன ஆகுது, அதெல்லாம் ஒரு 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 பீரியடு, ஒரு டைம் பீரியடில் அதெல்லாம் மாறிடுது. ஓகேவா? பட் எப்பயுமே மாறாமல் நிரந்தரமாக எப்பவுமே நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது எது அப்படின்னா இந்த பகவத் ஞானம் தான், பகவான் நமக்கு கொடுத்த இந்த ஞானம் தான். இது ஏன் ராஜவித்யா, ராஜவித்யான்னு சொன்னீங்களா மாதாஜி அப்படின்னா இதெல்லாம் அந்த 3 விஷயம்தான். பவித்ரம், பிரத்யக்ஷம், சுசுகம். பவித்ரம்னா இது மிகவும் தூய்மையானது, ஏன்னா பகவான் வாயிலேருந்து வருது. ஓகேவா? பகவத்கீதை யார் சொன்னா, பகவான் தான் சொல்றாங்க, அர்ஜுனனுக்கு சொல்றாங்க. பகவான்கிட்டேந்து வர்றது எப்படி இருக்கும், நிச்சயமா பவித்திரமானதா தான் இருக்கும். அதில் எந்த விதமான கலப்படமும் இருக்கிறதுக்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. ஏதாவது அதில் மிஸ்டேக் இருக்குமா, நிச்சயமாக வாய்ப்பு இல்லை. இது நேரடியாக உணர முடியும். ஏன்னா நம்ம இது நேரடியாக நம்ம உணர்றோம் அப்படின்னா நம்ம அந்த பக்குவ நிலைக்கு நம்ம போனோம் அப்படின்னா நம்மளால் உணர முடியும். ஆனால் நேரடியாக உணர்ந்த நிறைய பக்தர்களை நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து ரெஃபரன்ஸ் காட்ட முடியும். நாரதரை சொல்லலாம், ஈவன் அர்ஜுனனையே சொல்லலாம். ஸோ நிறைய உணர்ந்த பக்தர்களை நம்மளால என்ன பண்ண முடியும், காட்ட முடியும். ஓகேவா? அடுத்தது இதை செய்வது மிக மகிழ்ச்சியானது. பகவானுக்கான சேவை அப்படிங்கிறத நம்ம வந்து பகவான் மேலே நம்பிக்கை கொண்டு அவர் மேலே மகிழ்ச்சி எப்படி தெரியுமா வரும். லாஸ்ட்டு நேற்று சாப்டரில் சொன்னோம்ல, அதாவது 5 விதமான ரசங்கள் மூலமாக நம்ம பகவானோட ரிலேஷன்ஷிப்பை வச்சுக்கணும்னு சொன்னோமா. ஒரு ரிலேஷன்ஷிப்பும் நமக்கு என்ன கொடுக்கும், மகிழ்ச்சியை தான் கொடுக்கும். ஒரு தாசனாக இருந்தோம், அல்லது ஒரு ஃப்ரெண்டாக இருந்தோம், அல்லது ஒரு அம்மா அப்பா மாதிரி பகவானோட இருந்தோம், அல்லது மாதுரிய பாவத்தில் இருந்தோம், அவர் மேலே நம்ம ரொம்ப அன்பு ஈடுபாட்டோடு இருந்தோம் அப்படின்னா அப்போ நமக்கு அது என்ன கொடுக்கும், அவங்களுக்கு செய்கிற எந்த ஒரு விஷயமே நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். ஸோ அதனால தான் இதை வந்து ராஜவித்யா. ஓகேவா? ஓவியத்தை பார்த்து ரசிக்கிறோம், ஆனால் ஓவியரை மறந்து விடுகிறோம். பொதுவாகவே நம்ம பண்ணுறது அதுதான். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பிக்சர் பார்க்குறோம் அப்படின்னா அது யார் கிரியேட் பண்ணாங்கங்கிறத நம்ம என்னைக்காவது யோசிக்கிறோமா? ஆஹா, இந்த பிக்சர் எவ்வளோ அழகாக இருக்குது, அதை பார்க்குறோம். ஸோ இந்த மெட்டீரியல் வேர்ல்டு, இந்த மெட்டீரியல் நேச்சர் எவ்வளோ அழகாக இருக்குது, இதில் எவ்வளோ காடுகள், எவ்வளோ மலைகள், எவ்வளோ நீர்த்தேக்கங்கள், எவ்வளோ அருவிகள், எவ்வளோ நீர்வீழ்ச்சிகள் நிறைய இருக்குது. ஏரி பார்க்குறோம், ஓஷன் பார்க்குறோம். ஓகேவா? சன்ரைஸு, சன்செட்டு, எவ்வளோ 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 அழகான இயற்கை காட்சிகள்லாம் நம்ம பார்க்குறோம். அப்புறம் விதவிதமான மனிதர்களை பார்க்குறோம், விதவிதமான உயிர்வாழிகளை பார்க்குறோம், அசைவன அசையாதவன. ஓகேவா? நிறைய விஷயங்களை பார்க்குறோம். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் இதெல்லாம் படைச்சவங்க யாரும் நம்ம பார்த்துருக்கோமா? ஓகேவா? ஒரு ஓவியரை ரசிக்கிற நம்ம அதை படைச்ச ஓவியர் யாரு நம்ம பார்க்குறோமா? அது மறந்துடுறோம். இந்த உலகம் என்னும் அற்புதமான படைப்பின் பின்னால் கிருஷ்ணர் இருக்கிறார். இது எல்லாத்தையும் படைச்சவங்க யாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் ஞானம். முக்கியமாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சாப்டர் வந்து வெரி க்ளோஸ் டு மை ஹார்ட். ஏன்னா இது ஃபுல்லாகவே பகவானை வச்ச ஸ்லோகாவாக இருக்கும். அதாவது பகவான் வந்து அவரே சொல்லிட்டு இருப்பாரு எல்லாமே. அர்ஜுனன் கேட்ட சந்தேகங்களுக்கு எல்லாத்துக்குமே பகவான்
பகவான் கொடுக்கிற பதில் இந்த சாப்டர் ஃபுல்லாவே இருக்கும். படைப்பை அறிய படைத்தவரை அறிய வேண்டும். இப்ப இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மெட்டீரியல் வேர்ல்டு இது இருக்கு அப்படின்னா, அதனால தான் நம்ம கட்டுண்டு போயிடுறோம். கரெக்டாக நம்ம யோசிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கே இருக்கக்கூடிய இத்தனை விஷயங்களை பார்க்குறோம், இது எல்லாத்தையும் ஆளணும், இது எல்லாத்தையும் நம்ம வந்து ரசிக்கணும்னு இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணும், அப்புறம் இது எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்கணும்னு இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணும், அப்படிங்கிற அந்த ஆசையில தான் நம்ம என்ன செய்கிறோம், அந்த ஆசை இன்னும் கொஞ்சம் தீவிரமாகும் போது அது பேராசையாக மாறுது. அப்புறம் அது என்ன ஆகும் நமக்கு, நம்மளோட நம்மளோட ஒரிஜினல் தாட் என்ன, கோ பேக் டு காட் ஹெட் தான், அதையே விட்டுட்டு என்ன செய்கிறோம், ஆஹா இது இவ்வளோ அழகா இருக்கே, நம்ம இதை நம்மளே வச்சுக்கணும், இதை இங்கே நம்ம திருப்பி திருப்பி வந்து வந்து இதை நம்ம என்ஜாய் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் நம்ம என்ன செஞ்சிடறோம், இந்த பகவானால படைக்கப்பட்ட இந்த பொருள் மேலேயே நம்மளோட கவனத்தை செதற விட்டுடுறோம். ஸோ இதை படைப்பாளி யாருங்கிற கவனம் நம்ம மனசுக்கு வராமே போகுது. ஓகேவா? ஸோ உலகம் ஒரு ஓவியம், கிருஷ்ணர் அதன் ஓவியர். சரியா? அப்ப ஓவியத்தை பார்க்க தெரிஞ்ச நம்மளால ஓவியரையும் பார்க்க தெரியணும். ஓவியர் யாரு, எப்படி, அவரால் வேற என்னென்னலாம் படைக்கப்பட்டது, ஓகேவா? இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கவனச்சிதறல் நம்மள்ட்ட இருக்காது. ஹரே கிருஷ்ணா. 9.10 மயா திக்ஷேன பிரகிருதி சூயதே சச்சராச்சரம் ஹேது நானேன கௌந்தேய ஜகதி பரிவர்த்ததே. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு, இந்த இடத்துல சொல்றேன், எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை. பகவானோட சக்தி வந்து நிறைய ஆற்றல், பகவானுக்கு எண்ணிலடங்காத ஆற்றல்கள் உண்டு. ஓகேவா? முக்கியமான 3 சக்தி சொல்லுவோம். என்னன்னா இன்டர்னல் எனர்ஜி, எக்ஸ்டர்னல் எனர்ஜி, மார்ஜினல் எனர்ஜி. ஓகேவா? சில இடத்துல பொட்டன்சின்னு போட்டிருப்பாங்க. ஓகேவா? இன்டர்னல் பொட்டன்சி, எக்ஸ்டர்னல் பொட்டன்சி, அப்புறம் மார்ஜினல் பொட்டன்சி. இன்டர்னல் பொட்டன்சி என்ன அப்படின்னா பகவான் இருக்கக்கூடிய அந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸ்டர்னல் பொட்டன்சிங்கிறது பகவானால் உருவாக்கப்பட்ட இந்த ஜட இயற்கை. ஓகேவா? மார்ஜினல் பொட்டன்சி யாரு அப்படின்னா நம்ம தான். ஓகேவா? நம்ம என்ன செய்கிறோம், சம்டைம்ஸ் பகவானோட நெருங்கிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு உத்வேகத்தில் பகவானுக்கான சேவைகள் எல்லாத்தையும் பண்ணிட்டு அவங்கள்ட்ட திரும்பி போகணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில், ஒரு உயர்ந்த சக்தியில் நம்ம இருப்போம். உயர்ந்த சக்தி நம்மளோட மனசை கட்டுப்படுத்திட்டு இருக்கோம். சம்டைம்ஸ் இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் இருக்கக்கூடிய நிறைய புலனுகர்ச்சி பொருட்கள் நம்மளோட சென்ஸை வந்து அப்படி நம்மளை என்ன பண்ணும், நம்மளை வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள். ஓகேவா? அதெல்லாம் நம்மளை என்ன பண்ணிவிடும், டைவர்ட் பண்ணிவிடும் அந்த விஷயத்துலேருந்து. ஸோ என்ன ஆகிடுவோம், இந்த நேரம் இங்கே கிளாஸில் உட்காரத்துக்கு பதிலாக ஓகே இன்னைக்கு மூவி கூப்பிட்டாங்கல்ல, நம்ம மூவிக்கு போயிடுவோம். ஓகேவா? அப்படி போயிடுவோம். ஸோ அப்போ என்ன ஆகுது, நம்மளோட மனசு மாறிடுறதுனால, டிவேட் ஆயிடுறதுனால நம்ம என்ன ஆயிடுறோம், இந்த மாதிரி தெய்வ சிந்தனை, ஆன்மீக சிந்தனையிலேருந்து நம்மளோட ஆத்மாவுக்கு நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு சாதாரண ஒரு அழியக்கூடிய ஒரு சந்தோஷமே தராத, நம்ம சந்தோஷம் நினைச்சுக்கிட்டு இருக்க ஒரு மிகச்சாதாரணமான ஒரு விஷயத்த நம்ம அப்ப தரோம். ஓகேவா? அதனால தான் நம்மள வந்து எந்த இடத்துல வச்சிருக்கோம் அப்படின்னா மார்ஜினல் பொட்டன்சி, அதாவது ஒரு கேட் ஆன் த வால் மாதிரி. ஒரு மதில் மேல இருக்கிற பூனை என்ன செய்யும் அப்படின்னா, பார்த்துட்டு இருக்கும்போதே இது இந்த பக்கமா விழலாம், அந்த பக்கமா விழலாம். ஓகேவா? அந்த மாதிரி நம்மளோட சக்தி எப்படி அப்படின்னா, நம்மளோட மனம், புத்தி, அகங்காரம், இந்த சூட்சும உடல் நம்மள ஆக்கிரமிச்சிட்டு இருக்கிறதுனால என்ன ஆகும், சம்டைம்ஸ் பகவானோட இன்டர்னல் சக்தி, அதாவது அவரோட அந்த உயர்ந்த சக்தியோட ஆளுமைக்கு கீழே போவோம். சம்டைம்ஸ் அவரோட இந்த தாழ்ந்த சக்தியான இந்த ஜட இயற்கை கிட்ட போயிடுவோம். ஓகேவா? ஸோ அப்படி போகும்போது உயர்ந்த சக்தி ஆளுமையில் இருக்கும்போது நம்ம செய்யக்கூடிய செயல்கள்லாம் நல்ல செயல்களா, அதாவது பகவானுக்கான பக்தி தொண்டா இருக்கும். இந்த ஜட இயற்கையின் பால்பட்டு நம்ம வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகும், தாழ்ந்த சக்தி நம்மள ஆக்கிரமிக்குதுன்னு அர்த்தம். அப்ப நம்ம இந்த தேவையே இல்லாத இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல எல்லாரும் செய்யக்கூடிய செயல்களை நம்ம செஞ்சுட்டு இருப்போம். ஓகேவா? அது நமக்கு எந்த விதமான முன்னேற்றத்தையும் கொடுக்காது. அதுதான் எனது சக்திகளில் ஒன்றான. ஸோ பகவானோட அந்த எக்ஸ்டர்னல் பொட்டன்சி தான் என்ன பண்ணுது, இந்த ஜட இயற்கை, அதுதான் வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்டு அவரால் உருவாக்கப்பட்டது தான். எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அவர் உருவாக்குனதோடு இல்லாமல் அவர் என்ன பண்ணுறாங்க, அவர் தான் அதை ஃப்ரேம் பண்ணுறாங்க, அப்புறம் அதை மேனேஜும் பண்ணுறாங்க. அவருடைய பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகிறது, எல்லாத்தையும் அதுதான் கொடுக்குது. ஓகேவா? அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. இந்த ஜட இயற்கை மறுபடியும் தோற்றம் பெறுது, மறுபடியும் அடைக்கப்படுது. லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம், இவர் பிரம்மாவோட ஒரு பகல் முடிஞ்சு அவரோட இரவு தொடங்கும் போது என்ன ஆயிடுறோம், எல்லாருமே அழிக்கப்பட்டு விடுகிறோம். திருப்பி மறுபடியும் பிரம்மாவோட பகல் ஆரம்பிக்கும் போது நம்ம எல்லாருமே மறுபடியும் படைக்கப்படுறோம். நம்ம எப்படி
படைக்கப்படுவோம்னா பிரம்மா 100 ஆண்டுகள் கழிச்சு பிரம்மாவும், அது வந்து கம்ப்ளீட் டிவாஸ்டேஷன். ஓகேவா? அப்படி இல்லை பிரம்மாவோட ஒரு நாள் ஒரு இரவு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஜட உலகம் எல்லாம் படைக்கப்படுது, இந்த பிரபஞ்சங்கள் எல்லாம் படைக்கப்படுது, அதுல நம்மளோட ஒரு ஒரு லோகங்களும் படைக்கப்படுது, அதுல அத்தனை உயிர்வாழிகள் யார் யாரெல்லாம் 84 லட்சம் வகையான உயிர்வாழிகள் இருக்கிறோம், அவங்க எல்லாருமே மறுபடியும் தோற்றம் பெறுறாங்க. ஸோ இது என்ன அப்படின்னா ஒரு சைக்கிள் தான். ஓகேவா? பகவானோட சக்தியினால இந்த சைக்கிள்ங்கிறது கண்டினியூஸா நடந்துகிட்டு இருக்குது. ஹரே கிருஷ்ணா. இயற்கையின் எஜமானன். இப்ப யார் இதுல இதை தோற்றுவிக்கிறாங்களோ அவங்கள தானே நம்ம எஜமானன்னு சொல்லுவோம். அப்ப சுப்ரீம் பர்சனாலிட்டி பகவான் தான் என்ன அப்படின்னா இந்த இயற்கையோட எஜமானன். காற்று வீசுவதும் சூரியன் ஒளிர்வதும் அவன் ஆணையால் தான். பகவானோட சொல்லியிருக்கோம்ல, சூத்ரே மணிகனா இவ ஒரு ஒரு ஸ்லோகம் படித்தோம். அதாவது முத்துக்கள் வந்து ஒரு நூலில் கோக்கப்பட்டதுன்னா அது எப்படி வருஷகிரமமாக அதை அடுக்கி அழகாக இருக்குமோ சிதறி போகாமல். ஓகேவா? அந்த மாதிரி பகவான் என்ன செய்கிறாங்க, எல்லாத்தையும் தன்னோட கண்ட்ரோல்குள்ளே வச்சிருக்கிறாங்க, தன்னோட கட்டுக்குள்ளே வச்சிருக்கிறாங்க. இங்கே வந்து ஒரு காற்று வீசினாலும் சரி, சூரியனோட சன்லைட் நம்ம மேல படுறதும் சரி, அது எல்லாமே யாரோட கண்காணிப்புக்கு கீழ் நடக்குது அப்படின்னா பகவானால தான். அவனின்றி ஒரு அணுவும் அசையாது அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம்ல. அவர் தந்தையை போல இயற்கையை வழிநடத்துகிறார். அவர் தான் என்ன அப்படின்னா சீட் கிவிங் ஃபாதர். அவர் சொல்லிடுவார், அகம் பீஜ பிரத பிதா அப்படிம்பாரு. நான் தான் வந்து எல்லாருக்கும் விதையளிக்கக்கூடிய தந்தை அப்படின்னு பகவான் வந்து பின்னாடி ஒரு சாப்டர்ல சொல்லுவாங்க அர்ஜுனனுக்கு. அது ஒரு ரகசியம். ஓகேவா? ஸோ ஹீஸ் அ சீட் கிவிங் ஃபாதர். அவர் தான் என்ன பண்றாரு, ஒரு தந்தை மாதிரி இருந்து இந்த இயற்கையை வழி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து புரிஞ்சுக்காதவங்க புரிஞ்சுக்கிட்டவங்க 2 கேட்டகரி இருக்காங்க. ஓகேவா? புரிஞ்சுக்காதவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம லாஸ்ட் சாப்டரில் பார்த்தோம், என்ன பார்த்தோம் அப்படின்னா பகவானை நேரடியாக போய் அவங்கள பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு அவங்களுக்கான ப்ரேயர்ஸை வைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா தேவர்கள்லாம் இருக்காங்கல்ல, டெமிகாட்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, தேவதாஸ், பகவானோட அசோசியேட்ஸ். ஓகேவா? அவங்களெல்லாம் போய் வழிபாடு பண்ணி அது மூலமாக தனக்கு தேவையான விஷயங்களை நிறைவேற்றிக்கிறவங்களும் இருக்காங்க. ஓகேவா? அதுவும் இல்லை அப்படின்னா அசுரர்கள்லாம் என்ன செய்வாங்க, போய் பேய் பிசாசு அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் போய் அவங்க வழிபாடு பண்ணுவாங்க. மூடர்கள் இருக்கிறாங்க, அது அவங்களுக்கு வந்து இதை பற்றின ஞானமே இருக்காது. ஓகேவா? அதெல்லாம் தான் இந்த சாப்டரில் பகவான் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி சொல்கிறாங்க. பாமரர்கள் அவரை மனிதராக நினைக்கிறார்கள். அவங்க இங்கே வந்து பகவான் வந்து அங்கேருந்து ரூபம் எடுத்து இங்கே வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பகவானுக்கு ரூபம் உண்டு, நம்ம அதை ஆல்ரெடி பார்த்துட்டோம். ரூபம் எடுத்து இங்கே வந்தாங்கன்னா பக்தனானவனுக்கு தெரியும் பகவானோட ரூபம்ங்கிறது வந்து அவரோட நாமத்துக்கும் ரூபத்துக்கும் குணத்துக்கும் லீலைக்கும் எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. எல்லாமே என்ன அப்படின்னா டிரான்சரண்டல் தான். ஓகேவா? நம்மள மாதிரி கைகளோ நம்மள மாதிரி கால்களோ நம்மள மாதிரி கண்களோ அவயங்கள் எதுவுமே பகவானுக்கு கிடையாது. எல்லாமே டிரான்சரண்டல். ஓகேவா? அதுக்கும் ஒரு எக்ஸாம்பிள் நான் சொன்னேன். இங்கேருந்து இப்போ உங்களுக்கு இந்த சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம என்னால் இந்த ரூம் தாண்டி தான் இவ்வளோ தூரம் தான் பார்க்க முடியும். ஓகேவா? ஆனால் பகவான் என்ன செய்கிறாங்க, கோலோக விருந்தாவனத்தில் இருந்துட்டு இங்கே பக்தன் கூப்பிடுறதுக்கு அவங்களால ஓடி வர முடியும், ஒரு க்ஷணத்தில் வர முடியும். ஹரே கிருஷ்ணா. இப்போ பிரகலாதன்ட்ட வந்து இரண்யகசிபு சொன்னபோது இந்த தூணில் இருக்கிறாரா, நீ சொல்கிற நாராயணர் இந்த தூணில் இருக்கிறாரா, இந்த துரும்பில் இருக்காரா அப்படின்னு கேட்கும்போது எஸ் அவர் அங்கே இருக்கிறாருன்னு சொன்ன அடுத்த செகண்டு அந்த இடத்துல பிரத்யட்சம் ஆகிறாரு பகவான். ஓகேவா? ஸோ அங்கே இருக்கிறாரு, எப்படி அவரால் வர முடியும், அவரோட டிரான்சென்டல் பவர் அப்படி. ஓகேவா? ஸோ நமக்கு பிரத்யட்சமாக நிறைய பக்தர்கள் நமக்கு காமிச்சு கொடுத்துருக்குறாங்க பகவான் ரூபமானவர், அப்புறம் பகவானுக்கு இவ்வளோ ஆற்றல் இருக்குது, இவ்வளோ சக்தி இருக்குது அப்படின்னு. பட் இதெல்லாம் நம்பாத இதெல்லாம் அறியாத பாமரர்கள் என்ன செய்யறாங்க, அவரை மனிதர், அவருக்கும் நம்மள மாதிரி 2 கை தானே இருக்கு, அவருக்கும் 2 மாதிரி நம்மள மாதிரி 2 கண்ணு கால் இவ்வளவுதானே இருக்கு அப்படின்னு அவர் மனித உருவில் வரும்போது மூடர்கள் அவர்களை ஏளனம் செய்கிறார்கள். அவர்கள் இறைவனின் மேலான தன்மையை அறியாதவர்கள். ஓகேவா? பகவானுடைய அந்த சுப்ரீம் அந்த அந்த பவர் என்ன அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியாததுனால. ஏன்னா பகவானுடைய அந்த முழு வீச்சுங்கிறது எப்படி இருக்கும்னு யாருக்கு தெரியும், பக்தனா அவரை பற்றி உணர்றவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மற்றவங்க எல்லாருக்கும் அது தெரியறதுக்கான வாய்ப்புங்கிறது கிடையாது. அதனால தான் பகவான் வந்து ஸ்டார்டிங்கில் சொல்லிட்டாங்க, என் மேலே பொறாமை இல்லாமல் இருக்கணும், என் மேலே நம்பிக்கையோடு இருக்கிறவனுக்கு மட்டும் இதை நீ பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு. லஞ்சம் வேண்டாம், அன்பு வேண்டும். பிற தேவதைகளை வழிபடுவது அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுப்பது போன்றது. ஓகேவா? பிற தேவதைகள் எல்லாரும் என்ன அப்படின்னா பகவானோட அவங்க பிரித்து கொடுத்துருக்கிற டிபார்ட்மெண்ட் ஹெட், அவ்வளோதான். ஓகே? ஸ்கூல் பிரின்சிபல் இல்லை காலேஜ் பிரின்சிபல் ஹெட் அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா சோல் ஹெட் பகவான் தான். அவங்களே என்ன பண்ண முடியாது, எல்லா இடத்துலையும் வந்து எல்லாத்தையும் தனித்தனியாக பார்த்துட்டு இருக்க முடியாதுங்கிறனால அவரோட ரெப்ரசன்டேட்டிவ் அங்கங்கே வைப்பாங்கல்ல. ஒரு நம்ம பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா அப்படின்னா நிறைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அங்கே வச்சுருக்காங்கல்ல, அந்த மாதிரி பகவானால் நியமிக்கப்பட்டவர்கள் தான் எல்லா தேவாகும்.
தேவர்களும். ஓகேவா? இந்திரனாகட்டும், வருணனாகட்டும், அக்னி பகவானாகட்டும், சூரிய பகவானாகட்டும், எல்லாருமே என்ன பகவானால நியமிக்கப்பட்ட பிரதிநிதிகள் தான், பகவானுடைய பிரதிநிதிகள் தான். அந்த பிரதிநிதிகள் அத்தனை பேருக்கும் அவ்வளோ அவங்களுக்கு தேவையான அந்த எனர்ஜியை கொடுக்கறதும் யாரு அப்படின்னா பகவான் தான். ஓகேவா? சூரியன் எப்படி ஒளிருது அப்படின்னா 1000 கோடி சூரியன் வெளிச்சம் உள்ளவங்க பகவான். அவங்கள்கிட்டேருந்து தான் அந்த பவரை வாங்கிட்டு சூரியன் வந்து இங்க நமக்கு ஒளியை கொடுக்குது. ஓகேவா? இந்த ஒரு சூரியனோட ஒளி அந்த வெளிச்சம் அந்த உஷ்ணத்தையே நம்மளால என்ன செய்ய முடியாது, தாங்க முடியாது. இன்னும் கொஞ்ச நாள்ல நம்மளால தாங்கிக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு வெப்பத்தையும் சூடியும் அது கொடுக்கும். ஓகேவா? அந்த மாதிரி எவ்வளோ பல கோடி சூரியன்களோட வெளிச்சத்தை பகவான் தாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ நம்ம இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மற்ற தேவர்களை வழிபடுறோம்ல, அது என்ன அப்படின்னா அவங்களுக்கு லஞ்சம் கொடுப்பது போன்றது. ஓகேவா? அதுக்கு பதிலாக டைரக்டா நம்ம என்ன செஞ்சிடலாம், பகவான் கிட்டே சரண்டர் பண்ணிக்கலாம். கிருஷ்ணரை வழிபடுவது தந்தையை உரிமையோடு கேட்பது போன்றது. நம்மளோட அம்மா அப்பாட்ட பேரண்ட்ஸ் கிட்ட போய் நம்ம உனக்கு என்ன வேணுமோ நம்ம அதை குச்சமே இல்லாமல் கேட்போம்ல, எனக்கு இது வேணும்பா, எனக்கு இது வாங்கித்தாங்க கேட்போமா? அந்த மாதிரி பகவான்கிட்ட வந்து அதுக்கு தான் அந்த ரசங்கள், ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல, நம்ம மெயின்டைன் பண்ணிக்க வேண்டிய ரிலேஷன்ஷிப் அதுதான். அது வந்ததுனாலே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு உரிமைங்கிறது வந்துடும். அந்த உரிமை எடுத்துட்டு பகவான்கிட்ட நம்ம நெருங்கும் போது நம்மளால அந்த நெருக்கம் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக போகும். பகவான் நம்மளை தேடி வருவாங்க. தேவதா வழிபாடு தற்காலிகமானது, கிருஷ்ண பக்தியே நிரந்தரமானது. தற்காலிகமானது ஏன்னா அவங்க நம்ம எது வரம் கேட்டோம்னாலும் அவங்க கொடுப்பாங்க. பட் அது எல்லாம் என்ன அப்படின்னா இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் நம்ம சர்வை பண்ணுறதுக்கு மட்டும்தான். ஓகேவா? அது நம்மளை எங்கே கொண்டு போகாது, பகவானோட திருவடி பாதத்துக்கு நம்மளை கொண்டு போகாது. எது கொண்டு போகும்? கிருஷ்ண பக்தி தான் நம்மளை கொண்டு போகும். ஓகேவா? நம்ம இங்கே பண்ணுறோம்ல இந்த நாம ஜபம், இந்த நாம ஜபம்ங்கிறது ஒரு சின்ன விஷயம். ஓகேவா? அது என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு ஒரு அஹ், ஒரு கொடி மாதிரி, அந்த ஞானம் வந்து ஒரு கொடி மாதிரி வளரும். அது இங்கே இந்த இடத்துல உட்காந்து நான் பண்ற அந்த நாமஜபம் வந்து எங்க வரைக்கும் போய் சேரும்னா, இந்த ஊர்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த இந்த நாட்டை விட்டு வெளியில போய், இங்கேருந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு வெளியில போய், பிரபஞ்சத்துலேருந்து இந்த பிரபஞ்சம் எல்லாம் எங்க வந்திருக்கு அப்படின்னா மகத்தத்துவம் அப்படிங்கிற ஒரு இடத்துல, இல்லை நீங்க அடுத்தடுத்த லெவல்ல படிப்பீங்க. ஓகேவா? அதையும் தாண்டி அந்த நாம ஜபங்கள் வந்து அதையும் தாண்டி போய் ஒரு ஒரு உயர்ந்த லோகங்களாம் தாண்டி போய் கோலோக விருந்தாவனத்துல இருக்க பகவானோட திருவடி பாதத்துக்கு போய் சேரும் அந்த கொடி. ஓகேவா? கோலோக சார்ட்னு ஒன்று இருக்கும். அது உங்களுக்கு ஷேர் பண்ணாங்கன்னா நீங்க அதை ஜூம் பண்ணி நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு உயிர்வாழி இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆன்மா அந்த பக்தியை வந்து மனசுல வளர்த்தாங்க அப்படின்னா அந்த பக்தி கொடியானது எங்க போய் முடியும் அப்படின்னா, சின்ன சின்னதா ஒரு விதை தான் நடுறோம். நம்ம நாம ஜபம் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு நாமத்தை சொல்லி நம்ம விதை நட்டோம் அப்படின்னா அந்த விதை வந்து கொடியாயி செடியாயி மரமாயி நிறைய லீஃப் விட்டு பிரான்ச்சஸ் எல்லாம் போய் இது எங்க போய் முடியும் அப்படின்னா பகவானோட திருவடி பாதத்துல போய் முடியும். அப்ப நம்ம என்ன பண்ணிடுறோம், டைரக்டா கனெக்ஷன் கொடுத்துறோம். லிங்க் பிட்வீன் அஸ், நம்ம பகவானுக்கும் நமக்குமான லிங்க் என்ன அப்படின்னா நாம ஜபம். அதுதான் இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் டூயிங் நாம ஜபா. விடாதீங்க, மறக்காதீங்க, டெய்லி பண்ணுங்க. ஓகேவா? 9.26 ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த ஸ்லோகா. பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி ததகம் பக்தியா பிரகதம் அஷ்னாமி பிரியதா ஆத்மனஹ. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் எனக்கு இலையோ பூவோ பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன். பகவானுக்கு வந்து தட்டு ஃபுல்லாக சாப்பாடு வச்சு பாயசம் பண்ணி வடை பண்ணி எல்லா ஸ்வீட்ஸ் எல்லாம் வச்சு பகவான் கேட்குறாங்களா? என்ன கேட்குறாங்க பார்த்துக்கோங்க. இலையோ, ஓகேவா, துளசி பத்திரம் ஒன்று போதும், பூவோ அல்லது பழமோ அல்லது நீரோ, இந்த நாலுத்துல ஏதாவது ஒன்று கொடுங்க. அப்படி எதுவுமே என்கிட்ட இல்லையே பிரபு, உனக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லையே, அந்த அளவுக்கு நான் ஏழ்மையா இருக்கனே அப்படின்னு அந்த அந்த ஒரு ஆதங்கத்துல நினைச்சு கண்ணீர் விட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த கண்ணீர், நம்மளோட 2 சொட்டு கண்ணீர் கூட பகவான் ஏத்துக்கிறாங்க. பட் இதெல்லாம் எப்படி தெரியுமா நம்ம பண்ணணும்? வித் ஃபுல் டிவோஷன், அன்புடனும் பக்தியுடனும். ஓகேவா? நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா அன்பு இதில் கலந்துருக்கணும், பக்தி இதில் கலந்துருக்கணும். இந்த இடத்துல ஒரு கதை சொல்கிறேன் உங்களுக்கு. பகவான் வந்து கிருஷ்ணர், ஓகேவா, கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணாவதாரம் எடுத்து வந்தபோது மகாபாரதம் அந்த போர்க்காலம் அதுக்கு கொஞ்சம் முன்னாடி அவர் வந்து விருந்துக்கு வரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனன் வந்து அவ்வளோ பெருசா
நிறைய சமைக்கிறாங்க. ரொம்ப ஸ்வீட்ஸு, நிறைய டிஷ்ஷஸு, நிறைய நல்ல என்ன சொல்றது, ரிச்சான ஃபுட் எல்லாம் நிறைய சமைக்கிறாங்க. எல்லாம் சமைச்சிட்டு இருக்கும்போது அவங்கள மனசு எப்படி இருக்கு அப்படின்னா, இதெல்லாம் பார்த்து அசந்து போயிடணும். இதை நம்மளோட ரிச்னஸை காட்டுறதுக்கு சில பேர் ஒரு பார்ட்டி த்ரோ பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கர பேரே சொல்ல முடியாத அந்த வாயிலே வராது அந்த டிஷ்ஷு பேரெல்லாம், அப்படியெல்லாம் டிஷ்ஷஸ் எல்லாம் வைப்பாங்க. பட் அதில் டேஸ்ட் இருக்கா, அதில் அது ஒரு அன்பு கலந்துருக்குதா, நமக்கு அது வயிற்று போயிட்டு டைஜஸ்ட் பண்ணுதா, அதெல்லாம் அதில் இருக்காது. அந்த ரிச்னஸ் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுவாங்க சில பார்ட்டியில் அவங்க த்ரோ பண்ணும்போது. ஸோ அந்த மாதிரி துரியோதனை என்ன பண்ணுறாங்க, ரொம்ப ஹைஃபையாக ஒரு ட்ரீட் ஒன்று கொடுக்குறாங்க. அதுக்கு கிருஷ்ணர் பகவானை வந்து, கிருஷ்ண பரமாத்மாவை வந்து கூப்பிடுறாங்க. அங்க தெரிஞ்சிருது. ஆனா அது பூரா அந்த சமைக்கிறாங்கல்ல, அந்த சமைக்கிற இடம் பூரா குக்கெல்லாம் அங்கே சமைச்சிட்டு இருக்காங்க. துரியோதனனும் சகுனியும் அந்த இடத்துல நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நமக்கு இப்போ போர் வரப்போகுது, நம்ம எப்படி யாரை எங்கே என்ன பண்ணணும், எப்படி யாரை எந்த இடத்துல வந்து நிறுத்தினா யாரை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு அந்த கான்வர்சேஷன் ஃபுல்லாக ரொம்ப ராங் கான்வர்சேஷன். சமைக்கிற இடத்துல நம்ம சமைக்கிற போது நம்மளோட மனசே வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, இது பகவானுக்கு பிரசாதமாக நம்ம கொடுக்கணும், அப்புறம் அது எல்லாத்தையும் நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்க பெரியவங்க எல்லாரும் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு சத்துவ குணத்தில் சமைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபுட் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எந்த ஹார்மாவும் இருக்காது, நம்ம உடம்புக்கு எந்த ஒரு தீங்கும் அது விளைவிக்காது. இதுவே இப்படி பண்ணிட்டாங்களே, காய்கறி நம்ம வாங்கும்போது ஒரு 10 ரூபாய் கூட கொடுத்து வாங்கிட்டோமே, இந்த மாதிரி ஏமாந்து போயிட்டோமே, ஐயோ நீ நாளைக்கு வந்தா அவன்கிட்ட கேட்டு வாங்கிடணும், அதுக்கு பதிலாக ஒரு பச்சை மிளகாவது வாங்கணும் நினைப்போமா மாதாஜி? எல்லாம் உங்களுக்கு தோணி இருக்கும். இதெல்லாம் நம்ம நினைப்போம், ஆஹா நாளைக்கு அவர் எப்படியே நாளைக்குன்னு பார்த்து அந்த கீரைக்காரர் வரமாட்டார் வேற, இன்னும் 2 நாள் வெயிட் பண்ணுவோம், அவர் எப்போ வருவாருன்னு பார்த்து அவர்கிட்ட அந்த 10 ரூபாய் வாங்கியே ஆகணும். அவர் கேட்டால் அந்த விட்டு அந்த 10 ரூபாய் திருப்பி வாங்குற வரைக்கும் நம்ம சமைக்கும் போதெல்லாம் என்ன நினைச்சிட்டே இருப்போம், அவரை திருப்பி பார்க்க முடியுமா நம்மள, அன்னைக்கு சாப்பாடு சுத்தம். ஸோ அந்த மாதிரி இந்த துரியோதனன் கொடுத்த அந்த ஃபுட் எப்படி இருந்ததுன்னா பகவானுக்கு ரசிக்கவே இல்லையாம். இதுவே வந்து அவரு சடனா அவரு என்ன பண்றாரு, இங்க அவருக்கு ஒன்றும் சாப்பாடு செட் ஆகல. ஸோ அதனால என்ன பண்றாரு, வெளியில வராரு. விதுரன், ஓகேவா, விதுரன் அவங்க வீட்டில் வந்து சாப்பிட்றதுக்கு அங்கே சின்னதாக ஒரு குடியில் இருக்கவும் அதை பார்த்துட்டு உடனே உள்ளூர் நுழையிறாரு. பார்த்தோன்னே, ஐயோ என்னோட வீட்டுக்கு நீங்கள் வந்திருக்கீங்களா, உங்களுக்கு தேவையான நான் எந்த ஒரு வெல்கம் பண்ணணும்ல, பூர்ண கும்ப மரியாதைலாம் கொடுத்து வெல்கம் பண்ணணும்ல, அதெல்லாம் பண்ணுறதுக்குலாம் எனக்கு நேரமே இல்லாமல் தான் பண்ணிட்டீங்களேன்னு விதுரனோட மனைவிக்கு வந்து ஆதங்கம் தாங்க முடியல. பகவான் திடீர்னு நம்ம வீட்டுக்கு பிரத்யட்சமாக காட்சியளிக்கிறாங்க, நமக்கு அவரை வந்து உரியபடி வரவேற்க முடியல அப்படின்னு, பரவாயில்லன்னு சொல்லி சாந்தப்படுத்திட்டு சாப்பிட்றதுக்கு அப்படின்னு கொடுக்கும்போது என்ன பண்ணுறாங்களாம், அவரோட அழகுல, அவர் பேச்சு திறமையில, அவரு நடந்துக்கிறதுல எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த அப்படியே மெய்மறந்து பார்த்துக்கிட்டே விதுரனோட மனைவி என்ன பண்றாங்க, வாழைப்பழத்தை வந்து தோல் உரிச்சு உரிச்சு கொடுக்கும்போது உரிச்சிட்டு பழத்தை கீழே போட்டுட்டு தோலை கொடுத்துட்டே இருக்கிறாங்களாம். பகவானும் அதை வாங்கி சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. ஓகேவா, இன்டென்ஷன்ல கொடுக்கல, தெரியாம கொடுக்குறாங்க. என்ன அந்த இடத்துல என்ன இருந்தது, என்ன இருந்தது? மெய் மறந்து கொடுக்குறாங்க. எஸ், அந்த அன்பு இருந்தது. ஓகேவா, எஸ் பிரபு, ஹரே கிருஷ்ணா. அந்த அன்பு இருந்தது, அந்த பக்தி இருந்தது. ஸோ நம்ம இதில் என்ன முக்கியம், பகவானுக்கு விதவிதமாக நம்ம சாப்பாடு கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பகவானே கேட்டுட்டாங்க, இலையோ பூவோ பழமோ நீரோ ஏதோ ஒன்று கொடுங்க, ஆனால் எப்படி கொடுக்கணும், அந்த வித் ஃபுல் டிவோஷன், அன்பு மற்றும் பக்தி அந்த இடத்துல வேணும் அப்படின்னு சொல்லி பகவானே சொல்றாங்க. பத்திரம் புஷ்பம் பலம் தோ, இறைவன் உங்கள் வசதியை பார்ப்பதில்லை, உங்கள் அன்பையே பார்க்கிறார். நம்ம என்ன கொடுக்குறோங்கிறதுல இல்ல, எப்படி கொடுக்குறோங்கிறதுல தான் இருக்குது. பக்தியோடு கொடுத்தால் எளிய துளசியையும் அவர் மகிழ்ச்சியுடன் ஏற்கிறார். ஹரே கிருஷ்ணா. யோகக்ஷேம மகாமியகம், நம்ம அந்த மாதிரி கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அன்போடு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா பகவான் நமக்கு என்ன திருப்பி கொடுக்குறாங்கன்னு பாருங்க. என்னை நினைப்பவர்கள் தேவைகளை நான் நிறைவேற்றுகிறேன், அவர்களிடம் உள்ளதை காக்கிறேன். நீங்கள் 100% அவரிடம் சரண்டடைந்தால் அவர் உங்களை 100% பார்த்து கொள்வார். நம்ம சரண்டர் அன்டு காட் அப்படின்னு அவர்கிட்ட நம்ம சரணாகதி பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மேல பகவான் தான் நம்மளை பார்த்துப்பாங்க. ஓகேவா, சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம், முடிஞ்சிருச்சு. பகவான் நம்மள அதுலேருந்து பார்த்துக்க ஆரம்பிச்சிருவாங்க. யோகக்ஷேம மகாமியகம், நம்மளுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் பார்த்து நமக்கு கொடுப்பாங்க, நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை பாதுகாத்தும் தருவாங்க. குசேலர் போனார். ஓகேவா, குசேலர் வந்து ரொம்ப வறுமையான ஒரு சூழ்நிலை, அடுத்த வேளை சாப்பாடே கிடையாது, அவ்வளோ குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கிறாங்க, சாப்பாடு இல்லை. குசேலரோட மனைவியோட வற்புறுத்தல் பேரில் கிருஷ்ணர் பார்க்க போகிறான். உன்னோட ஃப்ரெண்டு தானே, எல்லாம் ஒன்றா தானே படிச்சீங்க,
போயிட்டு நீ ஹெல்ப் கேட்கக்கூடாதா? ஒரே குருகுலத்துல ஓடி விளையாண்டு படிச்ச பசங்க தானே நீங்க எல்லாம். போயிட்டு கேட்டீங்கன்னா துவாரகாக்கே ராஜாவா இருக்கிறவரு உங்களுக்கு கொடுக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி அவங்க கம்பல்ஷன்ல என்ன பண்றாரு, குச்சேலர் கிளம்பி போறாரு. போகும்போது கூட வெறும் கையோட போகல. அவங்க அவங்க மனைவியானவங்க ஏதோ ஏன்னா பகவானுக்கு நம்ம ஏதோ ஒன்று சமர்ப்பணம் பண்ணணும்ல. இப்போ லாஸ்ட் ஸ்லோகா தானே பார்த்தோம், நம்ம அன்போட ஏதோ ஒன்று கொடுக்கணும்ல பகவானுக்கு. அதனால வந்து மியூட் பண்ணுங்க ப்ளீஸ். அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு கடன் வாங்கிட்டு வந்து அவில் வந்து அவரோட வேஷ்டி நுனியில வந்து முடிச்சு போட்டு கொடுக்குறாங்க. இதை கொண்டு போய் நீங்க கிருஷ்ணர்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு போய் அவருக்கு அதை கொடுக்கறது கூட அவ்வளோ அவருக்கு கூச்சமா இருந்துதான். அங்க போனோடனே அவருக்கு அவ்வளோ ஒரு வரவேற்பு. யாரு அப்படின்னு குச்சேலர் சுதாமா வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனேயே வாசலுக்கே வந்து வரவேற்றார். ராஜாவா இருக்கிறவர் அரண்மனை வாசலுக்கு ஓடி வந்து தன்னோட ஃப்ரெண்டை பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்து கூட்டிட்டு போய் அவருக்கு கால்லாம் நல்லா அவருக்கு யாரு அதித்தி இந்த மாதிரி வந்தாலும் விருந்தினர்கள் வீட்டுக்கு வந்தாலும் அப்பெல்லாம் என்ன பழக்கம் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபுல்லா அந்த மாதிரி சர்வீஸ் எல்லாம் பண்றதெல்லாம் அதெல்லாம் பகவான் நான் வந்து சர்வவியாபி. பகவான் வந்து ஆல் பெர்வேடிங். ஓகேவா? அப்புறம் இன்னொன்னு அவரு அந்த துவாரகைக்கு ராஜா. அப்படியே இருந்தாலும் கூட நம்மளை பார்க்க வந்திருக்கிற அதித்தி விருந்தினர் அப்படிங்கறதுனால அவர் என்ன செய்யறாரு, அந்த மாதிரி விருந்தினருக்கு வேணுங்கிற அத்தனை உபசாரங்களையும் அவர் செய்யறாரு. செஞ்சுட்டு எனக்கு எதுவும் கொடுத்து விடலையா அப்படின்னு அவர் கேட்கும்போது அந்த அவல் எடுத்து காட்டுறாரு. அதுலேருந்து ஒரு வாய் அங்கே போட்ட உடனே இங்கே என்ன ஆயிடுது, குச்சேலரோட வீடு ஃபுல்லாக பெரிய மாளிகை ஆயிடுது. அடுத்த வாய் எடுத்து போட்ட உடனே ஃபுல்லு எல்லா வெல்த்தும் அவங்க வீட்டுக்கு வந்துடுது. அத்தனை பொருள், பொன், அப்புறம் அத்தனை வைடூரிய மணிக்கற்கள் எல்லாமே அவங்க வீடு ஃபில் ஆயிடுது. அடுத்த வாய் போடுறதுக்கு பார்க்கும்போது ருக்மணி தாயார் என்ன பண்ணிடுறாங்க, இல்லை இல்லை போகிறோம், நீங்களே சாப்பிட்றீங்களே எங்களுக்கெல்லாம் வேண்டாமான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. அப்போ என்ன, அந்த இடத்துல சுத்தமாக கேட்க கூட இல்லை. என்னை நினைப்பவர்களின் தேவைகளை நான் நிறைவேற்றுகிறேன். ஓகேவா? இந்த இடத்துல புரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு? பகவானை நினைச்சாலே போதும், நமக்கு என்ன தேவைங்கிறது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கண்டுபிடிச்சிருவாங்க. அதை பகவான் என்ன பண்றாங்க, நிறைவேற்றி கொடுத்துருவாங்க. அப்புறம் நம்மள்ட்ட என்ன இருக்குதோ அதையும் காத்தும் கொடுப்பாங்க. உள்ளதையும் காக்கிறேன். பக்தனுக்காக இறைவன் ஓடி வருவார். இது நான் சொன்னது சுத்தமா ஸ்டோரி. இங்க வந்து மாதவேந்திரபுரி. மாதவேந்திரபுரி அவங்க வந்து ஃபுல்லா பகவானோட ஸ்மரணத்திலேயே இருப்பாங்க. எப்பவுமே அவங்களோட நினைவு ஃபுல்லா எப்படி இருக்கும் அப்படின்னா பகவானனே ஸ்மரணம் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கே அந்த அவரோட நாம ஜபமே பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பசி எடுக்கிறதுக்காக பகவான் கிருஷ்ணர் அவரோட கோவில்ல வச்ச, ஓகேவா, அவரோட கோவில்ல வச்ச அவருக்கு நிவேதியமா வச்ச அந்த பால் குடத்தை எடுத்துட்டு வந்து ஒரு சின்ன குழந்தையா வந்து அவருக்கு பால் சாப்பாடு உணவு கொடுக்குறாரு. ஸோ அப்போ இதுலேயே நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா பகவானை நான் நம்புகிறோம், அப்படி ஒரு பக்தனா இருக்கிறோம் அப்படின்னா நமக்காக இறைவனை ஓடி வருவார். இது நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் சமமானவர், ஆனால் பக்தனிடம் பற்றுள்ளவர். இறைவன் ஒரு கண்ணாடி போன்றவர். நீங்கள் அவரை நோக்கி நடந்தால் அவரும் உங்களை நோக்கி வருவார். அவர் யாருக்கும் எதிரி அல்ல, நண்பரும் அல்ல. பக்தி செய்வனிடம் அவர் வாழ்கிறார். அவர் வந்து ஹீஸ் காமன் டு ஆல். ஏன்னா அவர் தானே படைச்சார். எல்லா உயிர்வாழிகளையும் படைச்சது அவர் தான். அவர் வந்து நம்மள்ட்ட பக்தி செலுத்துறவங்க, பக்தி செலுத்தாதவங்க, நல்லோர்கள், தீயோர்கள் எல்லாருக்கும் அவர் ஒரே மாதிரி தான் இருப்பார். அசுரர்களுக்கும் ஒரே மாதிரி தான் இருப்பார். ஓகேவா? கம்சனுக்கு வந்து முக்தி தான் கிடைச்சது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கம்சனுக்கு முக்தி கிடைச்சது. கம்சனா ஏன் அப்படின்னா இவரு இவரு குழந்தையா இருக்கும்போது அத்தனை அசுரர்களை அனுப்பி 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 கிருஷ்ணரை கொலை பண்றதுக்காக அவ்வளோ பிரயத்தனம் பண்ணது கம்சனை, சொந்த தாய் மாமா தான். ஆனா இவர் போன இடத்துலையும் இவரை வந்து யானை வச்சு மோத வைக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்களை இடையூறு பண்ணி கிருஷ்ணரை எப்படியாவது இல்லாம பண்ணணும் அப்படிங்கிற நினைச்சிட்டு இருந்த கம்சனுக்கு கம்சன் இறந்தோன்னு எங்க போனான் அப்படின்னா முக்தி முக்தி தான் கிடைச்சது. ஏன் அப்படின்னா சதா சர்வ காலமும் கிருஷ்ணரோட ஸ்மரணையிலேயே இருந்தான். கம்சன் வந்து தீயவனா இருந்தாலும் கூட, தீய எண்ணத்தோட தான் பகவானை நினைச்சாலும் கூட பகவான் அவனுக்கு முக்தியை கொடுத்தாங்க. ஓகேவா? ஸோ இந்த பூதைக்கு வந்து விஷப்பால் கொடுத்து குழந்தையான கிருஷ்ணரை வந்து கொலை பண்றதுக்கு தான் வந்தாங்க. பட் அந்த பாலை உறிஞ்சதோட சேர்த்து பூதகியோட புதனையோட உயிரையும் சேர்த்து உறிஞ்சிட்டாரு. அதனால என்ன ஆச்சு, பகவானோட வாய் பட்டதுனால அந்த பூதனையை வச்சு எரியூட்டுனாங்கல்ல, அந்த இடமே சந்தன வாசனை அடிச்சுது. ஓகேவா? இதெல்லாம் எவ்வளோ பெரிய பிராப்தம். இதெல்லாம் எல்லாருக்கும் கிடைக்குமா சொல்லுங்க? ஸோ பகவானோட சமீபம் இருந்தோம் அப்படின்னாலே நமக்கு எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப நல்ல நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். யசோதாம்மா வந்து ஒரு டைம் வந்து இவர் ரொம்ப பண்றாரு, சேட்டையெல்லாம் பண்ணுவார்ல, போய் எல்லார் வீட்லேயும் தயிர் எடுக்கிறது, பானையை உடைக்கிறது,
இதெல்லாம் பண்ணுவார்ல. ஸோ அதனால உரலை போட்டு கட்டி வைக்க பார்ப்பாங்க. கட்டுவாங்க கட்டுவாங்க கட்டுவாங்க, காலையிலேருந்து கட்டுவாங்க, கட்டவே முடியாது பகவானை. எத்தனை கயிறு கொண்டு வந்து போட்டு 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 கட்டுனாலும் என்ன ஆகும், 2 இன்ச்சு பத்தாமையே போயிட்டே இருக்கும். சோர்ந்து போயிடுவாங்க. கிருஷ்ணருக்கே பாவமா இருக்கும், நம்ம அம்மா நம்மளை கட்டுறதுக்கு இவ்வளோ. ஏன்னா அவரை கட்ட முடியுமா? அவரு சம்மதிச்சா மட்டும்தான் அவர் கட்ட முடியும். ஓகேன்னு அவர் வந்து அக்செப்ட் பண்ணி வருவாரு. ஏன்னா இவங்களோட பெருமுயற்சி, அப்புறம் இந்த அன்பு, அதுக்கு இறங்கி அவர் வராரு. கடைசியா அவங்க கட்டும்போது கட்டுப்பட்டுருவாரு பகவான். ஓகேவா? ஸோ நம்ம அவரை நோக்கி ஒரு அடி நடந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவரும் நம்மளை நோக்கி வருவார். இதுக்கு தான் இந்த யசோதம்மா கதை சொன்னது. இதுக்கு தான் நம்ம அவங்கள எந்த அளவுக்கு நம்ம கட்டுப்படுத்தி பகவானை நம்மளோடே வச்சுக்கணும்னு நினைக்கும் போது என்ன செய்றாங்க, அவங்களும் நமக்கு கட்டுப்பட்டு வந்துடுறாங்க. அவர் யாருக்கும் எதிரி அல்ல, நண்பரும் அல்ல. இது கம்சனோட ஸ்டோரியோட நீங்க ரிலேட் பண்ணி பார்த்துக்கலாம். பக்தி செய்பவனிடம் அவர் வாழ்கிறார். 9.27 यत्करोषि यत्तश्नासि यज्जुहोषि तथासि यत् तपस्यसि कौन्तेय तत्कुरुष्व मत्तर्पणम्. मल्लिका माताजी. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் மாதாஜி, ஹரே நீங்க கண்டினியூ பண்ணுங்க. ஓகே மாதாஜி. முடிஞ்சா உங்களால அந்த இதை ஸ்கிரீன்ஷாட் பண்ண முடியுமா மாதாஜி? அந்த எதுல பிகினர்ஸ் மாதாஜி போட்டிருக்கீங்க? உங்க குரூப்ல போட்டிருக்காங்கல்ல, கௌரங்கா பிகினர்ஸ் குரூப்லயா? கௌரங்கா குரூப்லயும் இருக்கு, நம்ம 7 PM-லயும் ஷேர் பண்ணிருப்பாங்களே. 7 PM குரூப்ல நான் இல்ல இப்பதான் மாதாஜி, இன்னைக்கு தான் சொன்ன மாதாஜி. பிறகுதான் நான் ஷேர் பண்ணலாம்னு இன்னும் பண்ணல. பண்றேன் மாதாஜி. सनेत्र फारगुणा समज शिक्षा गोदरना समज शिक्षा गोदरना पापगणाम्रसमीरन पापगणाम्रसमीरन पामर போட்டிருக்கீங்களா மாதாஜி? மாதாஜி அதை அப்படியே ஓபன் பண்ணி காமிங்க மாதாஜி. எஸ் மாதாஜி, நான் இதை ஸ்டாப் பண்றேன். எதுல மாதாஜி இருக்கு? நம்மளோடதுலயா? நீங்க குரூப்ல தான். போட்டிருக்கீங்களா? இப்ப ஜஸ்ட் போட்டுருங்க மாதாஜி. இந்த ஸ்டார்டர் ஸ்டேட் போட்டுட்டேன் இல்லையா, அதை மாதாஜி. இதுவா? UG 18 எதுவும் தெரியல மாதாஜி. இருங்க மாதாஜி. त्यागराज भूषणा सारस नेत्र पारगुणा. இதுவா மாதாஜி? ஆமா மாதாஜி, அதேதான். எஸ் மல்லிகா மாதாஜி. மாதாஜி. அது கூடவே இன்னொரு மெசேஜ் கூட இருக்குமே மாதாஜி, அது கூடவே இன்னொரு மெசேஜ் கூட போட்டிருப்பான், அது இருக்குதா? இது போஸ்டர் பிளஸ் மெசேஜ் இருக்கும். சிவகாமி மாதாஜி. ஹரே கீழே கிருஷ்ணா. கீழே கீழே போட்டிருக்கேன் மாதாஜி, போட்டிருக்கேன். தேங்க்யூ மாதாஜி. இருங்க எடுத்துக்கிறேன், ஒரு நிமிஷம். सीतापते जय सीतापते जय. மாதாஜி அந்த வெப்சைட் இருக்குல்ல மாதாஜி, அதை ஓபன் பண்ற மாதிரி காமிங்களேன். புக்ஸ் ஃபார் த பேசிஸ் ஸ்ரீல பிரபுபாதான் இருக்கே, அதுவா மாதாஜி? அதுக்கும் மாதாஜி, மேலேயே அதுதான். அதான் காமிங்க. அதை எடுக்கவா? அந்த மெசேஜ் எடுக்கவா? அதே போடுங்க. ரெண்டுமே 1 by 1 காட்டுங்க மாதாஜி. ஒரு நிமிஷம். அதுக்குள்ள நான் என்ன இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறேன் மாதாஜி ஷேர் பண்றதுக்கு முன்னாடி. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், இங்க வந்திருக்கிற 7 PM பக்தர்கள் அனைவருக்கும் என்னோட மாலை வணக்கம். உங்களை போல நானும் இஸ்கான்ல ஒரு மெம்பரா தான் இருக்கிறேன், டிவோட்டியா இருக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து எதுக்காக நான் வந்திருக்கிறேன், என் பேர் வந்து மல்லிகா பிரியராஜா தேவிதாசி. நான் வந்து தீட்சை எடுத்ததுனால என்னோட இனிஷியேஷன் நேம் வந்து மியூட் பண்ணிக்கோங்க, ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணிக்கோங்க மத்தவங்க ப்ளீஸ். கேக்குதா மாதாஜி? எஸ் மாதாஜி கேக்குது, பட் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கு.
தேங்க்யூ மாதாஜி. ஹரே எஸ். கிருஷ்ணா. நான் நீங்க வந்து சுகா சேவை அப்படிங்கிற ஒரு சேவை வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. சுகா சேவை அப்படின்னா வந்து ஸ்ரீல பிரபுபாதாவோட புக்ஸை வந்து உங்களுக்கெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணணுங்கிறது எனக்கு இங்க சேவையா கொடுத்துருக்குறாங்க. அந்த சேவைக்கோசரம் தான் நான் இங்க வந்திருக்கிறேன். இப்போ வந்து இப்ப மாதாஜி காட்டியிருக்கிறாங்க இல்லையா, ஸ்கிரீன் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இதுல பாத்தீங்கன்னா நீங்க இப்ப வந்து லெவல் 1 படிக்க வந்திருக்கிறீங்க. யூஜி, அதாவது யூஜின்னா அண்டர் கிராஜுவேட். இப்ப பகவத்கீதைங்கிறது அண்டர் கிராஜுவேட் நீங்க படிக்கிறீங்க. அடுத்தது பாகவதம் படிக்கும்போது பிஜி, போஸ்ட் கிராஜுவேட். அப்புறம் அதுக்கு மேல சைத்தன்ய சரிதாமம் வந்து உங்களுக்கு வந்து பிஹெச்டி. அந்த லெவல்ல நீங்க வந்து ஆன்மீகத்துல வந்து நம்ம யூஜி, பிஜி, பிஹெச்டின்னு வரிசையா நம்ம படிக்க போறோம். இப்பதான் நீங்க முத வந்திருக்கீங்க. உங்களை நான் பெருசாலாம் பயமுறுத்த விரும்பல. இப்ப லெவல் 1 படிக்கிறீங்க. பகவத்கீதையை பத்தி உங்களுக்கு நான் புதுசா சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதாவது பகவத்கீதை வந்து பகவானுடைய வாயிலிருந்து வந்த திருமொழி அப்படிங்கிறது நம்ம உங்க எல்லாருக்குமே தெரியும். ஃபர்ஸ்ட் டே எல்லாருக்கும் உங்களுக்கு சொல்லி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட பகவத்கீதையை வந்து நீங்க இப்ப படிக்க வந்திருக்கிறீங்க லெவல் 1ல. நீங்க இந்த லெவல்ல இருந்து அடுத்தடுத்த லெவல்ல நீங்க போவீங்க. லெவல் 2, லெவல் 3, லெவல் 4, லெவல் 5 அப்படின்னு வரிசையா போய் பக்தி சாஸ்திரின்னு உங்களுக்கு சர்டிபிகேட் எல்லாம் கிடைக்கும். இப்ப நாங்க அதெல்லாம் முடிச்சிட்டு பக்தி வைபவங்கிற அடுத்த நிலையில நாங்கெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்ப மாதாஜி, திலகவதி மாதாஜி, நானும் எல்லாருமே வந்து பக்தி வைபவா லெவல் 6 வரையும் படிக்கிறோம். இப்ப நீங்களாமும் அந்த நிலைக்கு வரணும். அப்படிங்கும் பொழுது இப்ப வந்து கிளாஸ் எடுக்கும் பொழுது நீங்க நல்லா கவனிப்பீங்க, இல்லைன்னு சொல்லல. குவிஸ் எல்லாம் நல்லா அட்டன் பண்ணிடுவீங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனாலும் உங்களுக்கு ஒரு டவுட் வருது, புஸ்தகத்தை எடுத்து வச்சு படிக்கணும். அப்படிங்கும் பொழுது இந்த கிளாஸ் மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க வந்து படிக்கிறதுங்கிறது கஷ்டம். உங்க எல்லாருக்கிட்டையும் எத்தனை பேர்ட்ட புக்ஸ் இருக்குங்கிறது எனக்கு தெரியாது. நீங்க வந்து இந்த அது வந்து இப்ப ஸ்டார்டர் லெவல் அப்படின்னு உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸ்டார்டர் லெவல் அப்படிங்கும் போது மினிமம் என்னென்ன புக்ஸ் நீங்க வாங்கணும் அப்படிங்கறது உங்களுக்காக ஈஸி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஒரு செட் ஆஃப் புக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பகவத்கீதை 18 டேஸ்க்கு நீங்க படிக்க வேண்டிய அந்த புக்கு, முக்கியமானது வந்து பகவத்கீதை படிக்கிறீங்க. அந்த புக்கு பகவத்கீதா ஆஸ் இட் இஸ் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது இங்கிலீஷ்லயும் இருக்கு, தமிழ்லயும் இருக்குது. மாதாஜி வந்து காட்டுறாங்க அந்த புக்ஸ். அடுத்தது வந்து பிகினர்ஸ் கைட் டு கிருஷ்ணா கான்சியஸ், அதாவது உங்களுக்கு எப்படி இந்த கிருஷ்ணா கான்சியஸ்ல பக்தியை வந்து நீங்க செலுத்த முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வழிகாட்டியா ஒரு புஸ்தகம். அது ஒரு சின்ன குட்டி புக்கா தான் இருக்கும் அந்த புக்கு. அப்புறம் கம்ப்ளீட் ஜபா கிட். ஜபா கிட் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அதுல என்னென்ன அடங்கும் அப்படின்னா ஜபமாலா, ஜபா பேக், சாட்சி மாலா, சத்தகோட்டி நாம யஜ்ஞ புக், அப்புறம் சாண்டிங் ரெக்கார்ட், ரிப்போர்ட் கார்டு, இது எல்லாம் சேர்ந்தது ஜபா கிட். இது எல்லாமே சேர்ந்து மொத்தமா உங்களுக்கு அது ஒரு செட்டு. அடுத்தது கோபி சந்தன். கோபி சந்தன்னா இப்ப எல்லாரும் நெத்தியில நாம விட்டுக்கிறோம். இப்ப வந்து வைஷ்ணவாங்கிற அந்த படியில நீங்க அடி எடுத்து வச்சிருக்கீங்க. கிருஷ்ண பக்தி வந்துட்டாலே வைஷ்ணவன் தான் அப்படின்னு நம்ம எல்லாருமே வந்து எந்த குலத்துல பிறந்திருந்தாலுமே நாம வந்து வைஷ்ணவாங்கிற அந்த நிலைக்கு நம்ம வந்துடுறோம். அப்படி அதனால நீங்க எல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா அந்த நாமத்தை நம்ம நெத்தியில திருமண் விட்டுக்கிற மாதிரி நாமத்தையும் பகவானுடைய நாமத்தையும் நம்ம நெத்தியில விட்டுக்கணும். அதுவும் நீங்க போக போக நீங்க அதை கடைபிடிப்பீங்க. அது வந்து எப்படின்னா பகவானுடைய பாதத்தை நம்ம நெத்தியில சுடிக்கிற மாதிரி, அந்த அளவுக்கு அது முக்கியமானது. அதனால நமக்கு பக்தி வந்து வளரும். அதனால நீங்க எல்லாம் என்ன செய்யுங்கன்னா மினிமம் இந்த புக்ஸ், இந்த ஒரு செட் ஆஃப் புக்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நம்ம இஸ்கான் மேங்களூர்ல அவைலபிள் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த ஸ்டார்டர் செட் வந்து ஒரு மினிமம் ரேட் வந்து 700 ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. இதை நீங்க எப்படி வாங்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ரோசர் பே, கீழே வந்து ரோசர் பேன்னு ஒரு ஆன்லைன்ல ஒரு இது இருக்குது. நீங்க பணத்தை வந்து அப்படியே நீங்க வந்து அது வழியா நீங்க ஆன்லைன்லயே நெட் வழியாவே நீங்க வந்து பணத்தை கட்டினா வீட்டுக்கு வந்து சேர்ந்துரும் உங்களோட புக் செட்டு. இது வந்து எதுக்காக நாங்க வாங்க சொல்றோம், புக்ல போட காசு வந்து வீணாவே போகாது. உங்களுக்கு எல்லாம் நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம எவ்வளவோ செலவு பண்றோம் ஒரு வாழ்க்கையில வந்து நம்ம பண்ற செலவு வந்து கணக்கு வழக்கு இல்லாம பண்றோம். எவ்வளவு தேவையற்ற செலவுகள் எல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுல முக்கியமானது வந்து இந்த புக்ஸ். அதுவும் பகவானை பற்றிய புஸ்தகம். அது ஸ்ரீல பிரபாதா புக்ஸ் தான் நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அவருடைய புக்கை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு ஒரு கைடா வந்து இந்த சுக சேவையை எனக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. நீங்க எல்லாருமே வந்து என்ன செய்யணும்னா நீங்க அடுத்த லெவல் செகண்ட் லெவல் போறதுக்கு முன்னாடியே இன்னைக்கே உங்களால முடிஞ்சா இன்னைக்கே இல்ல நாளைக்கு கூட நல்ல நாளா இருக்கு, அமாவாசையா இருக்குது, எல்லாருமே என்ன செய்யலாம், உடனே வந்து ரோசர் பே பண்ணி அந்த புக்கை ஆர்டர் போட்டீங்கன்னா ஒரு வாரத்துல உங்களுக்கு அந்த புக் செட் வந்து கிடைச்சிடும்.
அடுத்தடுத்த நிலையில நீங்க படிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். ஒவ்வொரு நாளும் படிக்க படிக்க அதுல வந்து புது புது கருத்துக்கள் இருக்கு. பகவத்கீதை வந்து அவ்வளவு பெரிய அதாவது லைஃப் மேனுவல் அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கை பாடம். நம்ம எப்படி வாழணுங்கிறது எல்லாம் அதுல பகவான் சொல்லியிருக்கிறாரு. இப்ப நீங்க கிளாஸ்ல கத்துக்கிட்டு இருப்பீங்க. ஒவ்வொரு நாளும் 18 டேஸ்ல இதுவரையிலும் இப்ப வந்து 9th சாப்டர் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அந்த இத்தனை சாப்டர்லயுமே நீங்க வந்து நிறைய கத்துக்கிட்டு வந்திருப்பீங்க. இன்னமும் நிறைய கத்துக்கிறதுக்கு இருக்குது ஆன்மீகத்துல. அதுக்கான ஒரு வேதம் இது. அதனால நீங்க எல்லாருமே உங்களுடைய சுயமுயற்சியில அத செய்யுங்க. அப்படி உங்களால முடியலையா? இப்ப அட்மின் இருக்காங்க. மாதாஜி இருக்காங்க. ஸ்ரீதேவி மாதாஜி இருக்காங்க. உங்க கிளாஸ் டீச்சரா இப்ப திலகவதி மாதாஜி இருக்காங்க. இல்லன்னா என்னோட நம்பர் மாதாஜி சாட்ல போடுவாங்க. எனக்கோ, இல்ல எங்க அட்மினுக்கோ, உங்க டீச்சருக்கோ யாருக்காவது சொன்னீங்கன்னா, எப்படி அத வந்து பே பண்ணி வாங்கணும் அப்படிங்கிற வழிமுறைய அவங்க சொல்லிக் குடுப்பாங்க. எல்லாராலயும் இந்த ரூ. 700 செலவு பண்ணி வாங்க முடியும்னு நான் அதிகபட்சமா நம்புறேன். அப்படி ஒருவேளை யாருக்காவது வாங்க முடியல, எனக்கு அந்த அளவுக்கு வசதி இல்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அவங்களுக்கும் நம்ம டெம்பிள்ல வந்து வாங்கி குடுக்கறதுக்கான வழிமுறைய வந்து அவங்க செஞ்சிருக்கிறாங்க. அப்படி யாராவது இருந்தாலும் நீங்க வந்து எங்கள அணுகலாம். உங்களுக்கு முக்கியமானது இந்த புஸ்தகங்கள் வாங்கணும் அப்படிங்கிறது வேண்டுகோளா நான் வைக்கிறேன். இத சொல்றதுக்காக தான் நான் வந்து இந்த கிளாஸ்ல இப்ப வந்தேன். தேங்க் யூ மாதாஜி, திலகவதி மாதாஜி அண்ட் ஸ்ரீதேவி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ சோ மச் மாதாஜி. இத வந்து கொஞ்சம் வந்து நீங்களும் வந்து உங்களுடைய டிவோட்டிஸ் கொஞ்சம் கொஞ்சம் ப்ரமோட் பண்ணுங்க. கொஞ்சம் அப்பப்ப கேளுங்க. எந்த அளவுக்கு அவங்க வந்து அதுல அணுகுறாங்க, இதுல என்ன கஷ்டம் இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க கொஞ்சம் கேட்டு தெளிவடைய வச்சிருங்க அவங்களுக்கு. அப்புறம் யாராவது அதுக்கு பே பண்ணிட்டாங்க அப்படின்னா, அட்மின்ட்ட சொல்லிடுங்க. அவங்க வந்து எனக்கு வந்து அத தெரிவிச்சுருவாங்க. இது வந்து நான் இந்த லிஸ்ட்ட வந்து நான் கோயிலுக்கு அனுப்பிடுவேன். உங்களுக்கு எதுலாவது அதுல கஷ்டங்கள் இருந்தா மட்டும் எங்கள அணுகுங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. திலகவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ. உங்களுடைய நேரத்துல கொஞ்சம் நான் எடுத்துக்கிட்டேன். தேங்க் யூ சோ மச் Yes, மாதாஜி. Mataji. Thank you, Mataji. Thank you so much. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Hare Krishna, Mataji. Thank you. ஹரே கிருஷ்ணா. எஸ் இப்போ நம்ம வந்து 9.27 यत् करोषि यत् अश्नासि यत् जुहोसि तथासि यत् तपस्यसि கௌந்தேய தத் குருஷ மத்தர்ப்பணம். இப்போ பகவான் வந்து எப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்னு அர்ஜுனனுக்கு வந்து வழிமுறை சொல்லித்தராங்க. நம்ம இங்கே எங்கே இருக்கோம்? அந்த மெட்டீரியல் வேர்ல்டில் இருக்கோம். நம்ம செய்யறதெல்லாம் என்ன இருக்கும்? இங்கே இருக்கிற செயல்பாடுகளாக தான் இருக்கும். அது எல்லாத்தையும் நீ எப்படி பண்ணணும்? ஓகேவா? எதையும் விடுன்னு சொல்லவே இல்லை. எதையும் விடுன்னு சொல்லலை. அர்ஜுனனை என்ன சொல்கிறாங்க? இவ்வளோ ஞானத்தையும் கொடுத்துட்டு கடைசி என்ன சொல்கிறாங்க? வில் எடுத்து போர் செய்யி. ஏன்னா அர்ஜுனன் வந்து ஒரு சத்திரியன். சத்திரியனுக்கு விதிக்கப்பட்ட கடமை என்ன அப்படின்னா போர் புரியணும், இதர நாட்டு மன்னர்களை ஜெயிக்கணும். இதுதான். ஸோ அந்த கடமையை விடாத அப்படிங்கிறனால தான் பகவான் 18th சாப்டரில் சொல்கிறதே என்ன அப்படின்னா, நீ இப்போ வில் எடுத்து நீ போர் செய். ஆனால் அதை எப்படி பண்ணணும்னு சொல்கிறாங்க? எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஓகேவா? தத் குருஷ்வ மத் அர்ப்பணம். எனக்கு அர்ப்பணம் செய். இதெல்லாம் நம்ம செய்யறது, நம்ம சாப்பிடுறது, நம்ம படைக்கிறது, நம்ம கொடுக்கறது, அப்புறம் எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ எல்லா விஷயங்களையும் பகவானுக்கு அர்ப்பணமாக கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்மளுக்கு என்ன கவலை இருக்காதுன்னா, ஓ நம்ம இது இப்படி பண்ணுறோமே, இப்படி ஒரு அவுட்புட் வந்ததுன்னா என்ன செய்யுது, அட்வர்ஸ் எஃபெக்ட் வந்ததுன்னா என்ன செய்யறது, அது நம்ம லைஃப்பை பாதிச்சிருமோ, இந்த மாதிரி பயத்துக்கே வாய்ப்பு கிடையாது. ஏன்னா பகவான் பார்த்துப்பாங்க. ஓகேவா? ஏன்னா நம்ம செய்கிற வரைக்கும் தான் அது நம்ம கையில் இருக்குது. செஞ்சு முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வி ஆர் பியாண்ட் தட் திங். அதுக்கு மேலே அந்த ப்ளஸ்ஸோ மைனஸோ அது எப்படி வருதோ அதெல்லாம் வந்து பகவான் கையில் நம்ம ஒப்படைச்சிட்டோம்னா நமக்கு என்ன இருக்காது, அந்த ஒரு இன்பம் துன்பம், நல்லது கெட்டது மகிழ்ச்சி, இந்த மாதிரி எந்த விஷயங்களும் நம்ம இந்த டியூவல் விஷயங்கள் எதுவுமே நம்மள என்ன பண்ணாது, அஃபெக்ட் பண்ணாது. ஓகேவா? அதனால நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் பகவானுக்கு அர்ப்பணமாக பண்ணிடு அப்படின்னு பகவான் அர்ஜுனனுக்கு அறிவுரை கொடுக்குறாங்க. இதெல்லாம் தான் வந்து ஒரு ஒரு விதமான ஞானம். இதெல்லாம் தான் ரகசியமான ஞானங்கள். எஸ். நெக்ஸ்ட். எத்கரோஷி. எதை செய்தாலும், உண்பது, உழைப்பது, தவம் செய்வது என அனைத்தையும் எனக்கான அர்ப்பணிப்பாக செய். எல்லாமே பகவானுக்கு.
தினசரி வாழ்க்கையை யோகமாக மாற்றுங்கள். அப்ப எல்லாமே பகவானுக்காக. என்ன இப்ப உண்பதுன்னா என்ன? பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அது பிரசாதமா எடுத்துக்கிறது. உழைப்பதுன்னா என்ன? இப்ப அவங்களுக்கு என்ன வேலை, இந்த ஜட உலகத்துல அவங்களுக்கு என்ன வேலை செய்யணும்னு கொடுக்கப்பட்டிருக்குதோ அதை அவங்க உழைக்கணும். அந்த கடமையை அவங்க செய்யணும். ஒரு விவசாயியா விவசாய கடமைகள் எத்தனையோ இருக்கும், அதை அவங்க தொடர்ந்து பண்ணணும். பட் என்ன பண்ணக்கூடாது? பிரதிபலன் எதிர்பார்க்க கூடாது. அதோட அவுட்புட் என்னவா இருக்கும் அப்படின்னா அது மேல கவலை கொள்ளக்கூடாது. ஓகேவா? நமக்குன்னு கொடுத்துருக்கிற விதிக்கப்பட்ட அந்த செயல்பாடுகளை நம்ம செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். பட் பற்றுதல் இல்லாம, பலன் மேல ஆசை வைக்காம. ஓகேவா? அடுத்தது தவம் செய்வது என அனைத்தையும் எனக்கான அர்ப்பணிப்பாக செய். தினசரி வாழ்க்கையை அப்ப நம்ம எப்படி மாத்திக்கிறோம்? சாதாரண செயல்பாடுங்கிறது சேவையா மாறிடுது. ஓகேவா? சாதாரண ஒரு செயல்பாடு நம்ம செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அந்த வேலைகள் எல்லாமே நம்ம என்னவா மாறிடுது அப்படின்னா சேவையா மாறிடுது. பகவானுக்கு பிடிச்ச சேவையா நம்ம அதை மாத்திக்கிறோம். நம்பிக்கையின் ஒளி. மிக மோசமான செயல் செய்தவனும் பக்தியில் உறுதியாக இருந்தால் புனிதனாக கருதப்படுவான். ரொம்ப மோசமான செயல் செய்தாலும் கூட அவன் பக்தியில உறுதியோட இருந்தான்னு வச்சுக்கோங்களேன். அஜாமிலன் ஸ்டோரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மாத்தேஜி ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க. அஜாமிலன் ரொம்ப நல்ல ஆஸ்டரிட்டி அதிகமா இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியில பிறந்தவன் தான். அவங்க அம்மா அப்பாவால நல்லா வளர்க்கப்பட்ட ஒரு பிராமணன். பகவத் ஞானம் அவனுக்கு உண்டு. ஆனா அவங்க அப்பா சொன்னதுக்காக ஒரு நாள் போயிட்டு நந்தவனத்துல போய் பூ பறிச்சுட்டு வரும்போது அவன் அங்க வந்து சில விஷயங்களை அவன் பார்த்துடுறான். ஸோ அந்த விஷயங்கள் மேல அவன் ஈர்ப்பு ஏற்பட்டு போய் ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறான். ஓகேவா? சுத்த பிரம்மச்சரியா இருந்தவன், நல்ல ஒழுக்கங்களோட இருந்தவன், தவம் மேற்கொண்டுட்டு இருந்த ஒரு அஜாமிலனால என்ன பண்ண முடியல, தன்னோட சென்சஸை கண்ட்ரோல் பண்ண முடியாம ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறான். திருமணம் பண்ணி அந்த மாதிரி மெட்டீரியல் வேர்ல்டுல வந்தோடனே சுத்தமா ஸ்பிரிச்சுவாலிட்டியை விட்டுடுறான். பகவானோட எண்ணமே இல்லாம போயிடுது. பகவத் சேவை செய்யணுங்கிற அதையே அடியோட மறந்துட்டு குடும்பத்துக்கும் கல்யாணம் பண்ண மனைவிக்காகவும் உழைச்சிட்டு இருக்கிறான். 10 குழந்தைகள் பிறக்குது. ஆனா ஏதோ அவன் பண்ணின பூர்வ ஜென்ம பலன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இந்த 10வது குழந்தைக்கு நாராயணான்னு பேர் வைக்கிறான். அவனோட கொஞ்ச நாள் ஆகுது, உடம்பு சரியில்லாம போகுது, பெட் ரிடன் ஆகிறான். அந்த டயத்துல வந்து அவன் அவ்வளோ பாவ காரியங்களா பண்ணி வச்சிருக்கானா என்ன? அந்த 10 குழந்தைங்களை வளர்க்கறதுக்காக, மனைவியோட ஆசைகளுக்கு ஈடு கொடுக்கறதுக்காக அவன் பண்ணின பல கெட்ட விஷயங்கள் அத்தனையும் சேர்ந்து அவனோட கணக்குல வந்து பாவ கணக்கு ஏத்திடுது. ஸோ யம தூதர்கள் வராங்க அவனை வந்து பிடிச்சிட்டு போறதுக்காக. நாராயண தூதர்களும் வராங்க. ஏன் அப்படின்னா அந்த யமதூதர்கள் வரும்போது அவன் பார்க்கறான்ல, பார்த்துட்டு பயந்து போய் நாராயணா நாராயணான்னு கத்துறான். அவன் கூப்பிட்டது நாராயணன் யாருன்னா அவனோட 10வது குழந்தைய தான் அவன் கூப்பிட்டான். பட் இதை கேட்டுட்டு வைகுண்டத்துல இருந்த பகவானுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய பக்தன் ஒருத்தவன் கூக்குரலிடுறான், அவனுடைய கஷ்டத்துக்காக அவன் நம்மள காப்பாத்துறதுக்கு கூப்பிடுறான்னு சொல்லிட்டு நாராயண தூதர்கள் வராங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கறதுக்காக. யம தூதர்களும் வாசல்ல வந்து நிக்கிறாங்க, நாராயண தூதர்களும் வந்து நிக்கிறாங்க. 2 பேருக்கும் நடுவுல அந்த இடத்துல கொஞ்சம் கான்வர்சேஷன் போகுது. இல்ல நாங்க தான் வந்தோம், இவனை நான் தான் எடுத்துட்டு போகணும், இவனை நான் தான் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி. அப்பதான் அஜாமிலனுக்கு அந்த ஞானம், அந்த அறிவு உதிக்குது. ஓ, நம்ம வந்து எப்பயோ நம்ம செஞ்ச அந்த புண்ணிய பலன் காரணமா நம்ம நாராயணா நம்மளோட பையனுக்கு பேர் வச்சோம். அப்ப நம்ம நடுவுல நம்மளோட லைஃப்ல என்ன பண்ணிட்டோம், நிறைய கெட்ட விஷயங்கள் தீங்க தான் செஞ்சோம். ஆனாலும் பேரு வச்சதுக்காக, நாராயணன் பேரு வச்சதுனாலேயே நாராயணன் தூதர்கள் நம்மள வந்திருக்கிறாங்க. அப்ப உண்மையிலேயே நம்ம பக்தியோட இருக்கோம் அப்படின்னா நம்மள எந்த அளவுக்கு நம்ம பகவான் நம்மள ரட்சிப்பாங்க அப்படின்னு தோணிட்டு, அதுக்கப்புறம் அந்த உடல்நிலைங்கிறது சரியான போன விட்டு தன்னுடைய வாழ்க்கை முறையை வந்து கம்ப்ளீட்டா சேஞ்ச் பண்ணிட்டு பக்தி மார்க்கத்துல போக ஆரம்பிச்சிடறான். ஓகேவா? ஸோ பக்தியில அதுக்கப்புறம் அவன் உறுதியா இருக்கிறான். ஸோ மிக மோசமான செயல் செய்தவனும் பக்தியில் உறுதியாக இருந்தால் அவன் புனிதனாக கருதப்படுவான். கடைசியா அவனுக்கு வைகுந்தத்திலேருந்து ரதம் வந்து அவனை கூட்டிட்டு போகும். ஏன்னா பக்தி மார்க்கத்துல போனதுனால பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச ஆத்மாவா அவன் அவன் மாறிடுறான். வெகு விரைவில் அவன் தர்மாத்மா ஆகின்றான். என் பக்தன் அழிவதில்லை என்று உறுதியா நம்புங்கள். அந்த பக்தன் வந்து அழிவதில்லைன்னு ஏன் பகவான் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பக்தனா இருக்கும்போது நம்ம பக்தி சேவை செஞ்சு, இந்த டிவோஷனல் சர்வீஸ் தான் அது, ஓகேவா, செஞ்சு பகவானோட திருவடி பாதத்தை நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க போனோம்னா அது வந்து பகவான் மாதிரியே நம்மளும் என்ன ஆயிடுறோம், அவங்கள மாதிரியே உருவம் பெற்றுட்டு அவங்களுக்கு என்னென்னலாம் அப்பியலன்சஸ் இருக்கோ அதெல்லாம் நமக்கு வந்துடும்.
அப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னா, அங்க நம்ம எட்டர்னல் அந்த ஆத்மா வந்து அப்ப எட்டர்னலான ஒரு பாடி நமக்கு கிடைச்சிருது. நாரதர் வந்து முன்னாடி ஜென்மத்துல செஞ்ச ஒரு சின்ன சின்ன ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் அவருக்கே அறியாம அவர் வந்து அந்த முனிவர்களோட இதுல இருக்கும்போது முனிவர்களோட ஆம், அந்த அது என்ன சொல்லுவாங்க அவங்களோட குடிசை எல்லாம் இருக்குல்ல அவங்க எல்லாம் வேள்வி பண்ற இடத்துல அவங்களுக்கு சமைச்சு போடுறதுக்காகவும் அப்புறம் அவங்களுக்கு தேவையான பொருட்களை சேகரித்து கொடுக்கறதுக்காகவும் ஒரு வேலை செய்கிற அம்மாவா அந்த அம்மா இருப்பாங்க. அவங்களுக்கு குழந்தை தான் நாரதரோட முந்தைய ஜென்மம் இது. ஸோ அப்படி அவங்களுக்கெல்லாம் சேவை செய்யும்போது அந்த வேலைக்கார பெண்மணி ஒரு நாள் இறந்து போயிடுறாங்க. நாரதர் அப்போ 5 வயது குழந்தை. அப்ப வந்து அந்த முனிவர்கள்லாம் சாப்பிட்டுட்டு மீதி வைக்கிறது. அப்புறம் முனிவர்கள் வந்து அங்க என்ன யாகம் பண்றாங்க, வேள்வி பண்றாங்களோ அதுக்கு வேணுங்கிற பொருள்லாம் சேமிச்சு குடுக்கறது. அப்புறம் அவங்க சொல்ற அந்த மந்திரங்கள்லாம் காதுல வாங்குறது. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் அவரு பண்ணதுனால, அவருக்கு மறுபிறவி என்ன ஆச்சு அப்டின்னா, நாரதரா பொறந்தாரு. ஓகேவா? ஸோ, அப்ப என்ன ஆகுது? அவரோட அந்த ஆத்மா வந்து ஒரு மிக சூப்பரான ஒரு டிரான்சென்டென்டல் பாடிய எடுத்துட்டு வருது. ஸோ, அப்ப பக்தனா இருக்கிறவன் என்ன செய்யல, தெரிஞ்சு செஞ்சாலும், தெரியாம செஞ்சாலும் அந்த ஆத்மாவை அழியாம பாதுகாக்கிறது பகவானுடைய நமக்கு அவர் திருப்பி செலுத்தக்கூடிய விஷயமா இருக்குது. அது நம்ம பகவான் மேல அந்த அந்த நம்பிக்கையை நம்ம வைக்கணும். ஹரே கிருஷ்ணா. கீதையின் சாராம்சம் இது பகவத்கீதையில என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா இந்த ராஜவித்யா இது மூலமா இந்த ஞானம் இது மூலமா நம்ம என்ன கத்துக்கிறோம். பகவானே மூலம் அவர் தான் வந்து எல்லாத்தையுமே கொண்டு வந்தாங்க. பகவான் வந்து எல்லாத்தையும் உருவாக்குனதோடு இல்லாம இன்னொன்னு உங்களுக்கு முக்கியமா ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல. ஏன்னா இதுல வருது உங்களுக்கு குவிஸ்ல வரும். அங்க கோலகுரந்தனத்துல கிருஷ்ணரா இருக்கிறாங்க. ஓகேவா? 2 கை ரூபத்தோட இருக்கிறாங்க. அவங்க வந்து கரண கடல்ல வந்து அவங்க பள்ளி கொண்டுடுறாங்க. அப்ப வந்து காரணோதகசாயி விஷ்ணுவா அவங்க தன்னை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. ஒரு விரிவங்கம் பண்ணிக்கிறாங்க. காரணோதகசாயி விஷ்ணு காரணா கடல்ல இருக்கிறதுனால. அதோட நிறுத்துறாங்களா அப்படின்னா அடுத்தது மகத்தத்துவத்தை விடுவிக்கிறாங்க. அதுல நிறைய நிறைய பிரபஞ்சங்கள் எல்லாத்தையும் உண்டு பண்றாங்க. ஒரு பிரபஞ்சத்துக்குள்ளேயும் பகவான் என்ன வராங்க அப்படின்னா அடுத்த விஷ்ணு ரூபத்துல வராங்க. அது கர்ப்பகுதகசாயி விஷ்ணு அப்படிங்கிற ரூபம் எடுத்து எல்லா பிரபஞ்சத்தை எல்லா அண்டத்துக்குள்ளேயும் வராங்க. அந்த கர்ப்பகுதக்ஷாயி விஷ்ணுவோட வயிற்றுல நாபி கமலத்திலேருந்து தான் தாமரை தண்டு உருவாகி அதோட எண்டில் தான் வந்து பிரம்மா பிறப்பெடுக்கிறாங்க. ஓகேவா? ஸோ ஒரு ஒரு பிரபஞ்சம் எடுத்தீங்கன்னா அதுல வந்து என்ன இருப்பாங்க அப்படின்னு கர்ப்பகுதகஷாயி விஷ்ணு இருப்பாங்க. கர்ப்பகுதகஷாயி விஷ்ணுலேருந்து பிரம்மா வந்திருப்பாங்க. பிரம்மா அதுக்கப்புறம் சகல ஜீவராசிகளையும் படைப்பாங்க. அத்தனை ஜீவராசியும் படைச்சாச்சா அதெல்லாம் பிரம்மாவோட வெளியாயிடுச்சா படைச்ச அத்தனை ஜீவராசிக்குள்ளேயும் மறுபடியும் மேனிஃபெஸ்ட் பண்ணி பகவான் வராங்க ஷீரோகதகஷாயி விஷ்ணுவா. ஸோ ஒரு விஷ்ணுவோட மேனிஃபெஸ்டேஷனுங்கிறது எப்படி இருக்கு பாருங்க. ஒரு ஸ்டேஜ்லேயும் ஒரு மாதிரி மாறி மாறி வருவாங்க. ஸோ கிருஷ்ணராக இருக்கிறவங்க காரணா கடலில் படுத்துட்டு இருக்கும்போது காரணோதகஷாயி விஷ்ணுவா இருப்பாங்க. அவங்களோட வயிற்றில் நாபிகமலம் அந்த தண்டு பிரம்மாலாம் இருக்க மாட்டாங்க. அவங்கள்ட்டேருந்து அடுத்த செகண்ட் மேனிஃபெஸ்டேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ப்பகுதக்ஷாயி விஷ்ணு. அவங்க வந்து எல்லா பிரபஞ்சத்தையும் உண்டாக்கிட்டு அதில் வந்து எல்லா பிரபஞ்சத்துலையும் அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு அவங்க தான் வருவாங்க செட்டில் ஆவாங்க. அவங்கள்ட்டேருந்து தான் வந்து பிரம்மா வருவார். பிரம்மா கிட்டேருந்து தான் எல்லாமே ஃபார்ம் ஆகும். அப்புறம் ஃபார்ம் பண்ணி முடிச்ச விட்டு எந்த ஒரு ஜீவராசிக்கு உள்ளரையும் அவங்க என்னவா வராங்க அப்படின்னா ஷீரோகதேஷாயி விஷ்ணு. அந்த வேர்டு தான் என்னன்னு சொல்றோம் அப்படின்னா பரமாத்மான்னு சொல்றோம். இப்போ இந்த உடல் அப்படின்னு இந்த உடலுக்குள்ள ஒரு ஆத்மா இருக்குது அது ஜீவாத்மா. ஜீவாத்மா கூட இன்னொரு ஆத்மா இருக்குது அது பரமாத்மா. அந்த பரமாத்மா என்ன அப்படின்னா 4 கை ரூபத்தோட இருக்கக்கூடிய ஷீரோகதகஷாயி விஷ்ணு. ஓகேவா? ஸோ இதுதான் கிருஷ்ணரே மூலம். இவங்க இப்படியெல்லாம் ஃபார்ம் ஆகி இந்த மாதிரி அதாவது அங்கேருந்து தோற்றுவிச்சுட்டு அவங்க அங்கேயே இல்லை பாருங்க. அது எல்லாத்தையும் மெயின்டைன் பண்றதுக்கு அவங்க இறங்கி ஒரு இடத்துக்கும் வராங்க பாருங்க. ஸோ அவர் தான் மூலம். அவர் தான் எல்லா இடத்தையும் வந்து அவங்க மெயின்டைன் பண்றாங்க மேனேஜ் பண்றாங்கங்கிற விஷயம் எல்லாம் நமக்கு இந்த சாப்டர்ல தெரிய வருது. பக்தி யோகம் பண்றது மூலமா பகவானை நம்மளால சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும். அப்ப பகவான் என்ன பண்றாங்க சந்தோஷம் அடைஞ்சு நம்மள்ட்ட நமக்கு தேவையானதையும் கொடுக்குறாங்க நம்மள்ட்ட இருக்கிறதையும் காப்பாத்துறாங்க. இதுதான் என்ன அப்படின்னா ரகசிய அறிவு. இது நம்மளை எங்க கொண்டு போகும் அமைதியான ஒரு இடத்துக்கு நம்மளை கொண்டு போகும். இதை உணர்ந்து கொள்ள எளிய வழி என்ன அப்படின்னா நாம ஜபம் நம்ம அதை சான் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. பஞ்சதத்துவ மகாமந்திரம் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंतकोटि वैष्णव वृंद की जय. अनंतकोटि भक्त वृंद की जय. श्रील प्रभुपाद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय.
हरे कृष्णा महामंत्र की जय जय। श्री चैतन्य महाप्रभु की जय जय। भगवद गीता और भागवत ग्रंथों की जय। श्री श्री राधा गोविंद की जय। अयोध्या श्री रामलल्ला की जय। गौर प्रेमानंदा हरि हरि बोल। ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு குவிஸ் பார்த்துருவோம். புரிஞ்சுதா இந்த சாப்டர்? அந்த மிக ரகசியம் ராஜவித்யா புரிஞ்சுதா உங்களுக்கு? எல்லாம் இந்த டவுட் இருக்கா? இல்ல மேம் புரிஞ்சுது. புரிஞ்சுதா? ஈஸியா இருந்ததா? அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வந்தனும். புக் இருந்ததுன்னா இன்னும் ஈஸி. ஸோ அதனால தான் மல்லிகா மாதாஜி சொன்னாங்கல்ல உங்களை புக் வாங்கிக்க சொல்லி. அப்புறம் நீங்க நாம ஜபம் பண்றதுக்கு ஜபம் மாலை அவசியம். ஸோ அதனால நீங்க வந்து யாரெல்லாம் முடியுதோ எல்லாருமே அந்த லிங்கை கிளிக் பண்ணி ரேசர் பே மூலமா பே பண்ணி நீங்க ஆன்லைன்ல அதை ஷாப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. மாதாஜி, ம் நான் சுபஸ்ரீ பேசுறேன். ம் ஆக்சுவலா எனக்கு லாட் ஆஃப் கொஸ்டின்ஸ். ஐ எம் டோட்டலி கன்ஃபியூஸ்ட் ஆக்சுவலி. நான் மும்பைல இருக்கேன். ஓகே. பகவான் சொல்றது, பகவான் கிருஷ்ணர் மட்டும்தான் பகவானா? மும்மூர்த்திகள்னு சொல்றோம். அப்ப சிவன், பிரம்மா, விஷ்ணு அவர் கிடையாதா? அண்ட் ஐ ஃபினிஷ் ஆல் த கொஸ்டின். வெயிட் மாதாஜி 1 மினிட் நீங்க வெயிட் பண்ணுங்க. நான் இன்னைக்கு குவிஸ் முடிச்சிடுறேன். அப்புறம் யூடியூப் லைவ் க்ளோஸ் பண்ணிடுறேன். தென் யூ கேன் ஆஸ்க் கொஸ்டின்ஸ். ஓகே ப்ளீஸ். எஸ் தேங்க்யூ. பகவத்கீதையின் 9வது அத்தியாயம் ஏன் மிகவும் ரகசியமானது என்று அழைக்கப்படுகிறது? ஏனெனில் அது விடுதலையை கையாள்கிறது. ஏனெனில் இது கலப்பற்ற தூய பக்தியை கையாள்கிறது. ஏனெனில் அது கிருஷ்ண உணர்வில் ஞானத்தை தருகிறது. ஏனெனில் அது ஆன்மீக அறிவை தருகிறது. 4 ஆப்ஷன்ல என்ன ஆப்ஷன்? செகண்ட் ஒன். செகண்ட் ஆப்ஷன். செகண்ட் ஆப்ஷன் சொன்னது யாரு? பிரமீளா. எஸ், பிரபாகரன். ஹரிபோல் ஹரிபோல். கவனிங்க, 4மே கரெக்டு தான். பட் இந்த 9வது எதையும் மிக ரகசியம்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஏன்னா ஆன்மீக அறிவை எது தருது? நான் சொல்லிட்டேன் முன்னாடியே உங்கள்கிட்ட ஸ்டார்ட் பண்ணும்போதே சொன்னது என்னன்னா 7th 8th சாப்டர் 2nd சாப்டர் எல்லா சாப்டர் பேரையும் சொல்லி சொல்லி ஒரு ஞானம் சொன்னேன். அதுல வந்து கலப்பற்ற தூய பக்தியை தான் இது கொடுக்குது. ஓகேவா? ஸோ எஸ் தேங்க்யூ. செகண்ட் கொஸ்டின், மதத்தின் மிக உயர்ந்த பரிபூரணம் எது? பக்தி சேவையை அடைதல், அப்புறம் விடுதலை லிபரேஷன், கடவுளுடன் ஒன்றாக மாறுதல், மேலே உள்ள அனைத்தும். எஸ், பக்தி சேவையை அடைதல். ஓகேவா? ஏன்னா அது கஷ்டம். பட் அதை பிராக்டிஸ் பண்ண பண்ண நமக்கு அது வந்துடும். ஓகேவா? கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றத்திற்கான மிக முக்கியமான காரணம் உன்னத இறைவன் மீது உண்மையான நம்பிக்கை, வேத அறிவு, யாகம் நடத்துதல், மேலே உள்ள எதுவும் இல்லை. ஆப்ஷன் இல்ல, சாரி, நடுவுல ஒரு ஆன்சர் எஸ் ஆன்சர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஒன். எஸ், ஹரே கிருஷ்ணா. உன்னத இறைவன் மீது உண்மையான நம்பிக்கை. அதனால தான் சொன்னோம் நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை வச்சோம் அப்படின்னாலே நிச்சயமா நம்மளால என்ன பண்ண முடியும்? கிருஷ்ண உணர்வுல நம்மளோட முன்னேற்றத்தை நம்மளால காண முடியும். பின்வருவற்றில் எந்த விஷ்ணு நுண்ணிய அணுவிற்குள், அதாவது படைக்கப்பட்ட எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் நுழைகிறார்? கர்ப்பகுதக்ஷாயி விஷ்ணு, ஷீரோகுதக்ஷாயி விஷ்ணு, காரணோதக்ஷாயி விஷ்ணு. 3 விஷ்ணுல எந்த விஷ்ணு எல்லா படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளுக்கு உள்ளேயும் நுழையிறவங்க? எஸ், ஹரிபோல். க்ஷீரோதய. ஏன்னா காரணோதக்ஷாயி விஷ்ணு வந்து காரண கடல்ல படுத்திருப்பாங்க. கர்ப்போதக்ஷாயி விஷ்ணு ஒரு பிரபஞ்சத்துக்குள்ளேயும் வந்துட்டு பிரம்மாலேருந்து எல்லாத்தையும் படைக்கிறாங்க. பட் எல்லாருக்குள்ளரையும் வந்து எல்லா அணுக்குள்ளேயும் வந்து இருக்கிறது யாரு அப்படின்னா ஷீரோகுதய். 4 கை ரூபத்தோட இருக்கிறவங்க நின்றுட்டு இருப்பாங்க. யக்னம் என்றால் என்ன? ஓகே, இது இந்த சாப்டர் கிடையாது, விட்டுருங்க. கிருஷ்ணர் தனது பக்தரிடம் என்ன எதிர்பார்க்கிறார்? யாகங்கள், நிறைய உணவு பதார்த்தங்கள், அன்பான சேவை, மேலே உள்ள எதுவும் இல்லை. அன்பான சேவை. ஹரிபோல் ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரின் புலன்கள் சுதந்திரமானது, மாற்றம் இல்லாதது. ஒரு நிமிஷம். மேலே உள்ள இரண்டும் இல்லை. மேலே உள்ள இரண்டும்
எது சொல்லுங்க. மேலே உள்ள இரண்டும் எஸ், சுதந்திரமானது, மாற்றம் இல்லாதது. மாற்றம் இல்லாதது. எஸ் எஸ். ஹரே கிருஷ்ணா. பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை? எந்த நாகரிக மனிதனும் சடங்குகளை செய்ய வேண்டும். ஒவ்வொருவரும் தனது உடலையும் ஆன்மாவையும் ஒன்றாக பராமரிக்க வேண்டும். உழைக்கவும் உண்ணவும் தர்மம் செய்யவும் துறவரம் செய்யவும் தனக்காக அல்ல இறைவனுக்காக. மேலே உள்ள அனைத்தும். First one, Mataji. Second one. ஆளுக்கு ஒரு ஆப்ஷன் சொல்லுங்க, அடிச்சு விடுங்க. Second one. I மேலே think உள்ள second one. அனைத்தும். கவனிங்க, அதுக்குதான் ஆப்ஷனை கவனிக்கணும். எந்த நாகரிக மனிதனும் சடங்குகளை செய்ய வேண்டும். கரெக்ட். என்ன சடங்கு? லாஸ்ட் சாப்டர்ல சொன்னோமா, அதுக்கு முன்னாடி சாப்டர்ல சொன்னோம். யாகம், தானம், தவம் எல்லாம் பண்ணணும். ஓகேவா? என்ன யாகம் இப்ப போய் இவ்வளவு பெருசா பண்ண சொல்றீங்களே? நாம ஜபம் தான். ஓகேவா? தவம் அப்படின்னா உடல் தவம், வாக்கு தவம் அதெல்லாம் இருக்கு. தானம்னா நம்ம வசிச்சவனுக்கு சாப்பாடு கொடுக்கறது தான் தானம். ஓகேவா? ரொம்ப பெருசா ராஜா கொடுக்குற மாதிரி நம்ம கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் தகுந்த இடத்துல தகுந்த நபருக்கு கொடுக்கணும், அதுதான் தானம். ஸோ அது ஃபர்ஸ்ட் டிக் ஆயிடுது. ரெண்டாவது ஆப்ஷன், ஒவ்வொருவரும் தனது உடலையும் ஆன்மாவையும் நன்றாக பராமரிக்க வேண்டும். ஆமா, உடம்பை பராமரிக்கணும், ஆன்மாவையும் பராமரிக்கணும் தான். நம்ம என்ன பண்றோம்? உடவுல மட்டும்தான் பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்பதான் இன்னைக்கு 9th டேவா நம்மளோட ஆன்மாவையும் சேர்த்து பராமரிக்கிறோம். கரெக்டா? Correct, Mataji. எஸ். உழைக்கவும் உண்ணவும் தர்மம் செய்யவும் துறவரம் செய்யவும் நமக்காக அல்ல இறைவனுக்காக. இது என்ன மீனிங் அப்படின்னா சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், இதான். ஓகேவா? ஸோ அடுத்தது 4வது ஆப்ஷன், மேலே உள்ள அனைத்தும். இப்ப சொல்லுங்க எந்த ஆப்ஷன்? மேலே உள்ள அனைத்தும். அஃப்கோர்ஸ். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது, பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை? கிருஷ்ண உணர்வில் இருக்கும் ஒரு பக்தன் தற்செயலாக கூட கீழே விழக்கூடாது. கிருஷ்ணர் அத்தகைய செயலை மன்னிக்க மாட்டார். கிருஷ்ணர் தனது பக்தன் மெட்டீரியல், அந்த பொருள் மாசுபாட்டின் காரணமாக, அதாவது இந்த இந்த மெட்டீரியல் என்டாங்கிள்மெண்ட், இந்த காரணத்தினால எப்பொழுதாவது வீழ்ச்சி அடைந்தால் அவரை தூய்மைப்படுத்தி சரி செய்கிறார். இது இந்த 2 ஆப்ஷன்ல எது கரெக்ட்? Second one, Mataji. சாரி, Second one. செகண்ட் ஒன். எஸ். அதாவது கிருஷ்ண உணர்வில் இருக்க ஒரு பக்தன் வந்து பிறழலாம், அவன் எப்பவுமே விழாம இருக்க முடியாது. விஸ்வாமித்திரர் எல்லாம் நமக்கு தெரியும், நமக்கு நிறைய பேரை ஞாபகம் வரும், பக்தர்கள் நிறைய பேர் நமக்கு ஞாபகம் வரும். இந்த பிறழாம செஞ்சுட்டு இருக்கிறவங்க அப்படிங்கிறவங்க நமக்கு ஞாபகம் வரும். நடுவுல பிழன்றதுனால தன்னுடைய தவ வலிமை பூரா போயிட்டு திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணவங்கள நம்ம பார்த்துருக்குறோம். ஓகேவா? ஸோ நடுவில் பிழண்டாலும் கூட, அதுலேருந்து தடமாறி போனாலும் கூட நம்ம மறுபடியும் அதை என்ன செய்யணும்? திருப்பி நம்மளோட ஒரிஜினல் பாத்துக்கே நம்ம வி ஹாவ் டு கம் பேக். அது ஆனால் அது கிருஷ்ணர் வந்து மன்னிக்க மாட்டார் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மன்னிக்க மாட்டாரா என்ன? நிச்சயமா மன்னிப்பார். ஸோ அதனால தான் அந்த ஆப்ஷன் இல்லை. ரெண்டாவது ஆப்ஷன் என்ன? கிருஷ்ணர் தனது பக்தன் இந்த மெட்டீரியல் நேச்சர் காரணமா எப்பயாவது வீழ்ச்சி அடைந்தா கூட அவரை தூய்மைப்படுத்தி சரி செய்கிறார். இதுதான். ஓகேவா? ஸோ இந்த இப்படி ராஜாம்பிலனுக்கு என்ன நடந்தது? நடுவில் அவன் சறுக்கி விழுந்தாங்க, ஆனாலும் கூட பகவான் அவங்களுக்கு கைப்பிடிச்சு தூக்கி விடுறதுக்கு வந்தாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. 10வது கொஸ்டின், டேஷ் என்பது கிருஷ்ணரை பற்றிய அறிவை தொடர்ச்சியாக வளர்த்து கொள்வதாகும். எப்பொழுதும் கிருஷ்ணரை நினைத்து கொண்டிருக்க வேண்டும். கிருஷ்ணரை எப்போதும் மறக்கவே கூடாது. ஆன்மீக குருவிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். மேலே உள்ள அனைத்தும். மேலே உள்ள அனைத்தும். எஸ், அஃப்கோர்ஸ். நம்ம எப்பவுமே நினைக்கணும், நம்மளோட ஞாபகத்திலேருந்து அவங்கள எப்பவுமே விடக்கூடாது. அப்புறம் நமக்கு எதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா குரு கிட்ட சரணடைஞ்சு நம்ம அவங்கள்ட்ட கேட்டுக்கிறது மூலமா நம்ம என்ன பண்ண முடியும்? கிருஷ்ணரை பற்றிய தொடர்ச்சியான அவரை பற்றிய அறிவை நம்மளால வளர்த்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா. எஸ்.